हरे कृष्णा हरे कृष्णा எல்லாரையும் வந்து L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நாலாவது அத்தியாயத்தோட ஒரு இதுதான் ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்க போறோம். ஓகே, பிபிடிஸ் பார்க்க போறோம். நம்ம ஆல்ரெடி படிச்சதுதான், எல்லாம் டீடைலா படிச்சாச்சு. இன்னைக்கு வந்து ஜஸ்ட் பிபிடில என்ன கொஞ்சம் சின்னதா கொடுத்துருக்கோம், அதை வந்து நம்ம பார்த்தோம். ஓகே, இப்ப நம்ம வந்து இஸ்கான் ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். இஸ்கான் எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா நாம சொல்லலாம். हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. प्रणति माताजी, प्रणति தெரியாது சொன்னேன் இல்லையா மாதாஜி? தெரியுமா? மாதாஜி உங்க கமலவணி மாதாஜி பிரணதி மாதாஜி பாக்குற மாதாஜி. ஆனா ஸ்கிரீன்ல போட்டிருக்கேன் பாருங்க. தெரியுது படிச்சுட்டே தெரியுதுங்க மாதாஜி. படிக்கிறளா? பரவாயில்லைங்க மாதாஜி, அடுத்த முறை பார்க்கிறேன். ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். அப்ப நான் இன்னைக்கு நான் படிக்கிறேன், கவனிச்சுங்க. பட் ரெகுலரா வந்தோம்னா வந்து தெரிஞ்சு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरु श्रीयुत पदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. வந்து
18 வீக்ஸ் முன்னாடி அப்படிதான் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா. 18 இப்ப நம்மளோட சிஸ்டம் அப்படி இல்லை. நம்ம வந்து ஃபுல் 1 இயர் படிக்க போறோம். ஏன்னா நிறைய கரிக்குலம்ல நிறைய போட்டிருக்காங்க. இப்போ பகவத்கீதா மாத்திரம் இல்லாம ஈஷோபனிஷத், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன் எல்லாம் நாங்க L3 L4 L5 படிக்கிறதெல்லாம் நீங்க இப்ப L2லயே கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க போறீங்க. அப்ப உங்களுக்கு L3 எல்லாம் ரொம்ப ஈஸியா போயிடும். அந்த மாதிரி கரிக்குலம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிருக்கா. இது முன்னாடி இது என்னோட பிபிடி போன 2 மாசம் முன்னாடி வரைக்கும் இதான் சொல்லி கொடுத்துருங்க. ஓகே, பகவத்கீதையோட 4வது சாப்டரோட முதல் பகுதி 2 பிபிடியா பண்ணியிருக்கேன். இந்த இதோட என்ன டைட்டில், ஞான யோகா, திவ்யமான அறிவு. வந்து அவரது தெய்வீக பிறவின் போதனைகளின் அடிப்படையில் அபய் சரண் பக்தி வேதாந்த சுவாமி இவரோட இதுலதான் வந்து போதனையோட அடிப்படையில் நம்ம படிக்கிறோம். இவர் யாரு? நிறுவனர் ஆச்சாரியா, கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம். என்ன அது இது வேண்டாம், 3 வேண்டாம், 4ல என்ன பார்க்க போறோம்னா எல்லாமே இருக்குங்க. இது கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. ஏவம் பரம்பரா பிராப்தம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன படிச்சோம், நினைவு இருக்கா? ஃபர்ஸ்ட் ஸ்லோகால என்ன படிச்சோம்? அவர் யாரு சொன்னார்? பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து முதல்ல சூரிய பகவானுக்கு சொன்னார். அதெல்லாம் படிச்சோம், நினைவு இருக்கு இல்லையா? 2-3 கிளாஸ் முன்னாடி படிச்சோம். அதெல்லாம் திரும்பி ரிப்பீட் பண்ண போறோம் நம்ம. சோ இது பரம்பரையா நம்ம வந்து படிச்சிருக்கோம். இது இன்னைக்கு நேற்றுக்கு ஒரு 5000 இயர்ஸ் முன்னாடி அர்ஜுனனுக்கு சொல்லி அதுக்கப்புறம் நம்ம படிக்கிறோம் அந்த மாதிரி கிடையாது. அவர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றார், நான் அந்த காலத்திலேயே சூரிய பகவானுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் வந்து 2வது என்ன பார்க்க போறோம், செக்ஷன் 2ல கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவர். யதாமாம் பிரபத்யந்தே. அவர் வர்ணாசிரமம் எல்லாமே அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. அப்புறம் கர்ம யோகம், கர்மனோ எப்பி போதவ்யம் யதி கர்மண, அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஸ்லோகம் இருக்கு, அது பார்க்கலாம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். தியாகங்கள்னா யஜ்யம் யாகம் எல்லாம் பண்ணதான் நம்ம வந்து இந்த டிவோஷனல் இதுல கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டே போவோம். ஞான யஜ்ஞாக பரந்தபக. ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் தத் வித்தி பிரணிபாதை. அது நேற்று பார்த்தோம். நம்ம ரொம்ப பணிவா ஹம்பிளா வந்து ஒரு குருட்ட இருந்து நம்ம வந்து படிக்கணும். வரி பிரச்சனைன சேவதா, திரும்பி கொஸ்டினும் கேட்கணும். நம்ம வந்து ஏதோ அவர் சொல்றாரு கேட்டுக்கிறோம் அந்த மாதிரி இல்லாம, நம்ம புரியறா போல இருக்கு, இருந்தாலும் ஏதோ சந்தேகம் இருந்தாலும் கேட்கணும். கேட்டு புரிஞ்சுட்டு நம்ம we should get convinced. நம்ம வந்து நல்லா புரிஞ்சு நமக்கு ஆணித்தரமா எஸ் இது எனக்கு நல்லா புரிஞ்சுது, இது போல இருக்கணும். அந்த எல்லா ஸ்லோகமும் அதுதான். எல்லா ஸ்லோகத்தையும் என்ன இருக்குன்னா நம்ம லைஃப்ல அதை எப்படி புரிஞ்சு நடந்துக்கணும் அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். அர்ஜுனனுக்கு அவர் சொல்றாப்பல நம்ம எல்லாரும் அர்ஜுனா தான். அப்ப நம்ம வந்து அது போல எடுத்து நடத்தோம். செக்ஷன் 1ல என்ன பார்க்க போறோம்? ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத சதுர்த்தோ அத்தியாயः ஞான கர்ம சந்நியாச யோகः அப்படி சொல்லி நம்ம ஆரம்பிக்கணும். because எல்லாம் it covers all the இது என்னது verses. அதனால ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுர் இக்ஷ்வாகவே அப்ரவீத். அப்படின்னா என்ன சொல்றார்? பகவான் உவாச்ச, பகவான் சொல்றார், நான் வந்து ஃபர்ஸ்ட் விவஸ்வானுக்கு சொன்னேன். விவஸ்வானுக்கு இந்த யோகத்தை பத்தி சொன்னேன். எந்த யோகம்? பகவத்கீதாங்கிற ஒரு ஞானத்தை ஃபர்ஸ்ட் விவஸ்வான் யாரு? சூரிய கடவுளுக்கு நான் சொன்னேன். பகவானுக்கு. அவர் யார்கிட்ட சொன்னார்? அவர் வந்து மனு, நம்ம மனுஷரோட தந்தை இல்லையா? ஃபர்ஸ்ட் மனு, ஒருத்தர் மனுஷனா பிறந்தாரே மனுங்கிற அவருக்கு நான் சொன்னேன். அவர் யாருக்கு சொன்னார்? இக்ஷ்வாக்குங்கிற ஒரு மன்னர், அவரோட பிள்ளைதான், அவருக்கு சொன்னார். அந்த இக்ஷ்வாக்கு மன்னர் அப்படி வந்து அப்படி பரம்பரையா வந்து வந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்புறம் ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு சகாலே நேஹ மகதா யோகோ நஷ்டஹ பரந்தப. யோகம், இந்த யோகம் என்னது? இந்த மாதிரி ஒரு நாலேஜ் நஷ்டப்பட்டு போய்விட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது இந்த மாதிரி கரெக்டா வந்துட்டு இருந்தது. ராஜாமார்களுக்கு இந்த மாதிரி இக்ஷ்வாக்கு மகாராஜாக்கு வந்தது. அவர் அப்படி சொல்லி கொடுக்க காலப்போக்கில என்ன ஆயிடுச்சுனாக்கா அந்த ஒரு ஞானம் வந்து அழிந்து விட்டது. நடுவுல வந்து இவங்க வந்து ராஜானா என்ன அர்த்தம்? அவங்க வந்து ராஜ்யத்தை பரிபாலிக்கணும் இல்லையா? அப்ப ஆனா இந்த பகவத்கீதாவோட ஞானம் வந்து பரம்பரையா இன்னொருத்தருக்கு சக்சஷனா கொண்டு போய் கொடுக்கிற அந்த இது விட்டு போய் விட்டது. அதனால இட் லுக்ஸ் ஆஸ் இஃப் இட் இஸ் பீன், அது இல்லாம இங்க இங்கிலீஷ்ல போட்டுருக்கோம் நல்ல வேர்டு. But in course of time the succession was broken and therefore the science as it appears to be lost. இது important word. appears, அத மாதிரி தெரியறது, அது தொலைஞ்சு போய்விட்டது. அந்த மாதிரி ஒரு ஞானம், அந்த மாதிரி பகவத்கீதா இல்லவே இல்லைங்கிற போல வந்து ஒரு அப்பியரன்ஸ் நமக்கு அந்த மாதிரி ஒரு தோண ஆரம்பிச்சது. ஆனால் அப்படி இல்லை. அது முதல்ல இருந்து அது இருக்கு. கிருஷ்ணர் வந்து முதல்லயே அவருக்கு சொல்லியிருக்கார்.
இதெல்லாம் படிச்சிருந்தோம். ஓகே, படிச்சுக்கலாமா? ஓகே, பரம்பரையின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவை சிஷ்ய வாரிசு மூலம் பெற வேண்டும். இது கிருஷ்ணரின் வடிவம், அவரது பிறப்பு மற்றும் அவரது செயல்பாடுகள் பற்றிய உண்மையை வெளிப்படுத்துகிறது. இந்த உண்மைகளை அறிந்து கிருஷ்ணரிடம் தஞ்சம் அடைபவர் தூய்மை அடைந்து கிருஷ்ணரை அடைகிறார். இதுக்கு ஒன்னும் எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. ஏன்னா குரு சிஷ்யா பரம்பரையில நம்ம என்ன படிச்சுட்டு வந்தோம்னா அந்த மாதிரி படிக்கிறதுலதான் கிருஷ்ணரை பத்தி உள்ள அறிவு. இப்ப நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கிறது முன்னாடி சாந்தி மாதாவை சொல்லிட்டு இருக்காங்க, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். அப்ப அந்த மாதிரி ஒரு அறிவு எப்படி வரும்? இந்த மாதிரி ஒரு நல்ல சங்கத்துல, இந்த மாதிரி நல்ல சங்கம்னா எப்படி குரு சிஷ்யா பரம்பரையில சொல்லி கொடுக்கறது பிழை இல்லாம இருக்கும். எப்படி முதல்ல சொல்லி கொடுக்கப்பட்டதோ அதே போல இருக்கும். அதுல ஒண்ணு இங்க அந்த வேர்டு இங்க போச்சு, இதோட மீனிங் இங்க போச்சு, அந்த மாதிரி வரவே வராது. இந்த மாதிரி இருக்கும்போது என்ன, கிருஷ்ணர் பத்தி உள்ள ஞானம் இன்னும் வளரும், அந்த பக்தி வளரும். அண்ட் கிருஷ்ணரிடம் தஞ்சம் அடைபவர் தூய்மை அடைந்து கிருஷ்ணரை அடைகிறார். அதுதான் நம்மளோட மெயின் எய்ம் இல்லையா? சோ அதனால இப்ப லார்ட் கிருஷ்ணாவுக்கும் இந்த இதெல்லாம் கொடுத்துருக்கா பரம்பரை அப்படின்னு. லார்டு பிரம்மா இவர்கிட்ட இருந்து கேட்டது இப்ப 4 பிரிவுகளா படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. யாரு? பிரம்மா. இவர் பிரம்மாட்ட சொல்லியிருக்கார், லட்சுமி தேவிக்கு சொல்லியிருக்கார், சிவ பகவானுக்கு சொல்லியிருக்கார், அண்ட் 4 குமாரஸ் அவருக்கு சொல்லியிருக்கார். இப்ப மாதவாச்சாரியர் யாரோட இதை ஃபாலோ பண்றாங்கன்னா பிரம்மனை ஃபாலோ பண்ணிட்டு அவ அது ஒரு செக்டாவே போயிட்டு இருக்கு. அவங்க இப்ப நாங்களாம் மாதவாச்சாரியா பிலாசபியை ஃபாலோ பண்றோம், நாங்களாம் அந்த செக்ட் இருக்கோம் அப்படிம்பாங்க. ராமானுஜாச்சாரியா அவரோட அந்த மாதிரி ஒன்னும் டிஃபரன்ஸ் ஒண்ணு இருக்கு. அந்த நாமம் விட்டுக்கிறதுல வேணா கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு இங்க இது கிளியரா தெரியறது. ஏன்னா நம்ம என்ன பண்றோம்னா 2 பாதம் போட்டுட்டு கீழே துளசி போடுறோம். அவன் லக்ஷ்மியோட அந்த இதே அவங்க போட்டுப்பாங்க நடுவுல ரெட் கலர் இந்த மாதிரி. அப்புறம் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும், அவ்வளவுதான். அப்புறம் இவர் சிவனை வழிபட்டு அந்த விஷ்ணு சுவாமி அப்படின்னு அவங்க அதை ஃபாலோ பண்ணி அவங்களோட ஒரு செப்பரேட் ஒரு செக்ட் இருக்கு. அதே போல 4 குமாரஸ், நிம்பக்காச்சாரி, இதெல்லாம் நார்த்ல ரொம்ப ஃபேமஸ். அப்ப செயின் இது ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம படிக்கிறோம். இது செயின், சக்சசிவ் செயின் மாதிரி தான். கிருஷ்ணர் நாரதர்கிட்ட பிரம்மாட்ட சொல்ல, பிரம்மா நாரதர்கிட்ட சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சாரியா படிச்சு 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 நம்ம இப்ப எங்கேன்னு படிக்கிறோம்னா நம்ம சிக்ஷாகுரு யாருன்னா ஸ்ரீல பிரபுபாதா. இவர்கிட்ட இருந்து நம்ம படிக்கிறோம். அவர் தான் இல்லையே எனக்கு ரூபமா இல்லைனாலும் அவர் புக்கு வழியா புக்கு ரூபத்துல அவர் நமக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அதுல நம்ம படிக்கிறோம். பரம்பரை என்பதன் முக்கியத்துவம் அதுதான் இப்ப படிச்சோம் இல்லையா? பகவத்கீதை முழுமுதற் கடவுளிடமிருந்து நேரடியாக வருகிறது. இது ஆழ்நிலை அறிவு மற்றும் எந்த வகையிலும் மாற்றப்படக்கூடாது. கீதையின் அறிவை பொருள் விளக்கம் அல்லது மன ஊகங்கள் மூலம் இல்லாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு இப்படி தோன்றது, அதனால நான் கொஞ்சம் மாத்திட்டேன், அந்த மாதிரி இல்லாம என்ன இருக்கோ அதுதான் நம்ம சொல்லி கொடுப்பாங்க. அதை இறைவனின் கருணையால் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பகவானின் கருணையை அடைந்த ஒருவரிடமிருந்து பகவத்கீதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் சரியான தகுதி. யார் அதை சரியாக கற்றுக்கொண்டாரோ அவரிடமிருந்து சரியாக கற்றுக்கொள்வது. இதுவே பரம்பரை. இப்ப லைஃப் ஆஃப் பிரம்மா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா படிச்சோம். பிரம்மாவோட எங்க போச்சு, கீழே இதுல இருந்து தான் ஆரம்பிக்கணும். மேல இங்கே ஒரு கிரியேஷன். இப்ப இந்த உலகம் கிரியேட் ஆனதுல இருந்து அழிவு பெறது வரைக்கும் அதுக்கு பேர் என்ன சொல்லுவா? அதுல 12 கல்பா, 14 கல்பா. மன்வந்தரமா மாதாஜி? மன்வந்தரமா? 14 மன்வந்தரம். அப்புறம் அது ஏதோ கணக்கெல்லாம் இருக்குன்னா ரொம்ப அது டீட்டெயிலா பார்க்கணும். அப்புறம் அது ஒரு தான் பார்க்கணும். ஒரு நிமிஷம். திவ்ய யுகா, 4 திவ்ய யுகான்னா 4 யுகங்கள் கொண்டது ஒரு திவ்ய யுகா சொன்ன. 4 யுகங்கள்னா என்னது? சத்திய யுகா, திரேதா யுகா, துவாபர யுகா, கலியுகா. கலியுகா ஒன்லி இவ்வளவுதான், 4,32,000 வருஷங்கள் தான். அதுல நம்ம இப்ப எவ்வளவு கடந்திருக்கோம்? 5,117 வருஷம் தான் கடந்திருக்கோம். இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு. யாராவது இப்ப அழிஞ்சு போயிடும், கலியுகம் நல்லா முத்தி போயாச்சு அழிஞ்சோம், இது அவ்வளவு சீக்கிரம் அழியாது. இன்னும் நிறைய நரக வேதனையெல்லாம் அனுபவிச்சுட்டுதான் அது அப்புறம் தான் முடிய போகுது. இப்பவே இவ்வளவு மோசமா இருக்குன்னா இன்னும் போக போக இன்னும் மோசமா தான் போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம தப்பிச்சு எங்க போயிடணும்? கிருஷ்ணாவரத்துக்கு போயிடணும். துவாபர யுகா இதை விட 2 மடங்கு, திரேதா யுகா இதை விட 3 மடங்கு, 12 அந்த மாதிரி. இது 4 மடங்கு. 4,32,000 4 டைம் இது பெருக்கினோம்னா சத்திய யுகா வரும். அது அவ்வளவு. இது எல்லாமே சேர்த்தனது ஒரு மன்வந்தரா. அந்த மாதிரி எவ்வளவு மன்வந்தரா போட்டு சொல்லிட்டு இங்க 14 மன்வந்தரானா இந்த மாதிரி அது அழிவு பெறறதுக்கு அது என்னோ சம் கணக்கு. ஓகே, இதுல இவ்வளவுதான் எனக்கு புரிஞ்சுக்கிறது. இந்த கீழே உள்ளது மாத்திரம் புரிஞ்சுட்டா போதும். நமக்கு இப்போதைக்கு நமக்கு அதை தெரிஞ்சுனா போதும். இதெல்லாம் எந்த இதுலயும் வராது. இப்ப நாங்க பக்தி சாஸ்திரி சொன்னேன் இல்லையா, அதுல கூட இந்த டீட்டெயில் தான் வரது இல்லை. ஆனாலும் புரிஞ்சுக்கிறது நல்லது. அப்படின்னா அந்த புரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு தகுதி வேணும் நமக்கு. ரொம்ப அது டீட்டெயிலா போகும்.
அப்புறம் இது என்ன கொடுத்துருக்கு, பிரம்மாவின் வாழ்க்கை, அதுவும் கீழேந்து பார்க்கலாம். டைம் ஆஃப் பிரம்மா, பிரம்மாவின் வாழ்க்கை இது. இந்த இது மொத்தம் இவ்வளவு இருக்கும், எவ்வளவு போயிருக்குன்னு தெரியாது. அவருக்கு ஆக்சுவலி 100 வயசு, அவர் 100 வயசு வாழ்வார். ஆனா அவரோட ஒரு வருஷம்னா எவ்வளவு, அவரோட ஒரு நாள்னா எவ்வளவு, அவரோட ஒரு செகண்ட்னா எவ்வளவு, அதுதான் பார்க்க போறோம். அது பின்னாடி வரும். டைம் இலாப்ஸ். இப்ப இந்த கலியுகா இது நாள் வரைக்கும் எவ்வளவு போயிருக்குன்னா 5117 வருஷங்கள் முடிந்து விட்டது. சத்தியயுகா, திரேதயுகா, துவாபர யுகா அது எல்லாமா சேர்த்து இவ்வளவு மில்லியன் இயர்ஸ் அப்படின்னு. 27 சைக்கிள் ஆஃப் சத்துர்யுகா, 4 யுகங்கள் இந்த மாதிரி சுழற்சி. இந்த யுகம் ஒரு யுகம், தட் இஸ் 4 யுகங்கள் இல்லையா, 4 யுகா, சத்வயுகா, திரேதயுகா, துவாபர யுகா, கலியுகா, அந்த மாதிரி 4 யுகா எவ்வளவு, 27 சைக்கிள் முடிந்து விட்டன. இப்போ அது எவ்வளவு, இந்த இதோட மில்லியன் இயர்ஸ். 6 மன்வந்தராக்கள் முடிந்து விட்டன. இவ்வளவு பிரம்மாவோட எவ்வளவு வருஷம் அவருக்கு வயசா, அவருக்கு இப்ப எவ்வளவு வயசாயிருக்குன்னா 50 வயசு தான் கடந்திருக்காரு அவர். இன்னும் நிறைய இருக்கு அவருக்கு. இன்னும் ஒரு ஹாஃப் எவ்வளவு முடித்திருக்காரோ இன்னும் பாதிதான் முடிச்சிருக்காரு. இன்னும் அவரோட முடியறதுக்கு நிறைய வருஷம் இருக்கு. நிறைய என்னது வருஷம் இல்ல, நிறைய இது இருக்கு. அப்ப அவரோட அந்த 100 இயர்ஸ் ஆனாதான் பிரளயம், மகா பிரளயம் எல்லாம் அழிய போறோம். அதனால நம்ம இது இப்படிதான் இருக்கும் உலகம், இதுலயே நம்ம இருக்க போறோம். அதனால நம்ம இதுல தப்பிக்கிறது, நம்ம மெயினா அதான் படிக்கும். லைஃப் ஆஃப் பிரம்மா இஸ் so many trillion years. இதுவும் திருப்பி அதேதான் கொஞ்சம் ரிப்பீட் ஆயிருக்கு. இங்க கீதா ஸ்போக்கன் மெயினா இந்த கீழே உள்ளது கொஞ்சம் இம்பார்ட்டண்டா படிச்சுக்கலாம். கீதா அப்ப எப்ப சொல்லிட்டு 5000 வருஷத்துக்கு முன்னாடிதான் அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது. ஆனா அங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடி சூரிய பகவானுக்கு எல்லாம் சொல்லியிருக்காரு. அப்ப எவ்வளவு வருஷம் முன்னாடி, 120 million years ago it was told to விவஸ்வான். இங்க தமிழ்ல போட்டிருக்கேன். கீதை 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வானிடம் பேசப்பட்டது. அப்புறம் என்ன போட்டிருக்கு, லைஃப் ஆஃப் மனுவோடைய வயது போட்டிருக்கு. அப்பா 120.5331 மில்லியன் இயர்ஸ். அதுக்கு அப்போ அந்த அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவர் பிறந்தாராம். லைஃப் ஆஃப் மனு வாழ்ந்தது. இப்ப இவ்வளவு வருஷம் ஆகிவிட்டது. மனு பிறப்பதற்கு முன் கீதை பகவானால் தம் சீடனான சூரிய கடவுளான விவஸ்வானிடம் கூறப்பட்டது என்பதை ஏற்றுக்கொண்டு கீதை 120 மில்லியன் இயர்ஸ் பகவான் விவஸ்வானிடம் தேசப்பட்டது என்று முடிக்கிறோம். இதெல்லாம் திரும்பி இதுக்கு முன்னாடி பார்த்தா அதே மில்லியன் இயர்ஸ் ஆகுது. இதெல்லாம் ஒன்றும் வரப்போறதுல எக்ஸாம், அதனால ஜஸ்ட் இப்படி இது கீதா பூமிக்கு எப்ப வந்ததுன்னு சொல்லிட்டு மகாபாரதத்துல சாந்தி பர்வத்துல இது கொடுத்துருக்கு. ஸோ வி கேன் ஜஸ்ட் ஸ்கிப், அதெல்லாம் இப்ப நமக்கு அவசியம் இல்லை. Gita came on Earth 2 million years ago. 2 இல்லையே, sorry 120 million. இது எப்படி எடுத்து இது தப்பு. 120 million அது டைப்பிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஓகே, கண்ணை தொடர்ந்து பார்த்தா தானே தெரியும். ஓகே, பிரம்மாவின் ஒரு நாள், இதுதான் கொஞ்சம் ஒரு இது பார்க்கலாம், ஒரு மாதிரி பார்க்கும்படியா இருக்கும். அவருடைய ஒரு நாள்னாக்கா இவ்வளவு வருஷம், நம்ம earthly இயர்ஸ் பார்த்தா இது எவ்வளவு எத்தனை லேக்கா மில்லியனா தெரியாது எனக்கு கணக்கு. அப்புறம் 1 hour ஆஃப் பிரம்மாவின் 1 மணி நேரம் இவ்வளவு, பிரம்மாவின் 1 நிமிடம் இதுல இருந்து எனக்கு கணக்கு தெரியும். 60 லட்சம். இது இப்ப எவ்வளவு, 3600 லட்சம். இது 86 தெரியாது. ஓகே, அப்போ பிரம்மாவின் 1 வினாடி, நம்ம இந்த எர்த் இயர் கணக்குப்படி 1 லட்சம் இயர்ஸ் போனா பிரம்மாவோட 1 செகண்ட். ஆனா அவர் ஒரு 100 வயசு வாழ போறார். அதனால ரொம்ப நிறைய நாள் இருக்கும். அதுக்குள்ள நம்ம இவ்வளவு டைம் பிறந்து எல்லாம் ஆகும். ஆனா இதுல இருந்து வெளியே விடுபட்டு போனோம். மெயினா அதுதான் படிக்கணும். ஓகே, 4.3 மணி எவ்வளவு, 5 நிமிஷம். स एवायं मया ते अद्य योग प्रोक्त पुरातनः भक्तो असीमे सखा चेति रहस्यम हेतत् उत्तमம். இந்த மாதிரி ஒரு பழைய சயின்ஸ்னு போட்டிருக்குதுல, இந்த ஞானம் எப்படி that very ancient science of the relationship between the supreme is told by me to you because you are my devotee. நான் ஏன் உனக்கு சொன்னேன், நீ இந்த ரகசியம் நான் உனக்கு சொன்னேன் because யோக புரோக்த புராதன பக்தோ அசீமே, நீ என்னுடைய பக்தனாக, தூய பக்தனாக இருந்ததுனால நான் இது உனக்கு சொல்றேன். பாண்டவர்கள் எல்லாரும் இருந்திருக்கா, ஏன் அவாளெல்லாம் விட்டுட்டு இவருக்கு அர்ஜுனனுக்கு சொன்னார்னாக்கா அவர் தூய பக்தர். Because you are my devotee as well as my friend. Sakha cheti, cha-eti. Sakana என்னது friend. Bhakto asime sakha cheti. அதனால நான் therefore I understand the transcendental mystery of this science. இந்த ஆழ்நிலை அறிவை பத்தி உனக்கு நான் சொல்றேன், இதை நீ நல்லா புரிந்து கொள்.
Arjuna uvacha aparam bhavato janma param janma vivasvatah katam etat vijaniyam tvam adau proktavaniti. Arjuna என்ன சொல்றார்? The sun god Vivaswan is senior by birth to you. அவருக்கு வந்து நார்மலா நமக்கு வர சந்தேகம் தான். அவர் விவஸ்வாங்கிற பகவான்லாம் சன் காட்லாம் எவ்வளவோ வயசானவர். அவர் வந்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருக்கீங்க சீனியர் பை யூ பை பர்த். How am I to understand that in the beginning you instructed that science shape? நீ என்ன மாதிரியே இருக்க, பாக்குறதுக்கு என்ன மாதிரி இருக்க, உருவம் எல்லாம் எப்படி ஒரு யங் பாயோட உருவம் என்ன மாதிரியே இருக்க. நான் எப்படி புரிந்து கொள்றது? நீ வந்து அந்த சன் காடுக்கு சொல்லியிருக்க, விவசாயம் நீ சொன்னேன், நான் எப்படி புரிந்துக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, அந்த இதுல மொழியில வரேங்க ரொம்ப ஒரு விஷயம். ஜஸ்ட் கம் அவுட் ஆஃப் த ஸ்லைட் ஷோ. ரொம்ப ட்ராக் பண்ணிட்டே போகணும். How could you tell that Bhagavad Gita to the sun god Vivaswan if he is senior by birth? உன்னை விட ரொம்ப வருஷம் முன்னாடி அவர் பிறந்திருக்க. அப்ப அவருக்கு நீ சொன்னேன்னு நான் எப்படி நம்புறதுன்னு இல்ல, எப்படி புரிந்து கொள்ள. நம்புறதுன்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கை இல்லைன்னு அவருக்கு நம்பிக்கை இல்லாம கிடையாது. இஸ் ஜஸ்ட் ஆஸ்கிங் கிளாரிட்டி. நான் எப்படி அதை புரிஞ்சுக்கிறது அப்படின்னு. அப்ப பகவான் சொல்ற, பகவான் உவாச்ச பகூனி மே வ்யதீதானி ஜன்மானி தவ ச அர்ஜுன தான்யஹம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தப. அப்படின்னா என்னது? நானும் நீயும் நிறைய இது கடந்திருக்கோம். நிறைய என்னது வருடங்களா நம்ம வந்து பார்த்திருக்கோம். many births both you and I have passed. I can remember all of them but you cannot. நான் எனக்கு எல்லாம் நினைவு இருக்கு, ஆனா உனக்கு நினைவு இருக்காது. இதுதான் மெயின் டிஃபரன்ஸ். அப்போ எனக்கு என்னது, நான் இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் எனக்கு நினைவு இருக்கு. நம்ம வந்து இல்ல, நம்ம மார்டல் பீயிங்ஸ். நமக்கு எல்லாம் இந்த உடம்புன்னு கொடுத்துருக்கிறது வேற, ஆத்மாங்கிறது வேற. நமக்கு இந்த பாடி அழிந்து போயிடும். வேற ஒரு பாடி கிடைக்கும் போது முன்னாடி என்ன பாடி எடுத்தோம்னு மறந்து போயிடும். ஆனா பகவானோட அந்த மாதிரி கிடையாது. அவரோட ஆத்மாவும் சரி பாடியும் சரி ரெண்டுமே வந்து ஒன்றே தான். அவர் வந்து என்றுமே அவருக்கு வந்து அழிவு கிடையாது. நம்ம இது மாதிரி தான், ஆத்மாக்கும் அழிவு இல்லாத மாதிரி பரமாத்மா அவருக்கு அழிவு கிடையாது. अजोऽपि सन् अव्ययात्मा भूतानां ईश्वरो अपि सन् प्रकृतिं स्वाम् अधिष्ठाय संभवामि आत्ममायया. although I am unborn, நான் வந்து பிறப்பே கிடையாது, எனக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. எனக்கு although I am unborn and my transcendental body never deteriorates. என்னுடைய உடம்பும் என்னது பாடி வந்து அழிவும் ஆகாது, பஞ்சபூதங்களால ஆனது இல்லை. என்னோட உடம்பும் அழியாது. ஆனால் I still appear in every millennium in my original transcendental and although I am the Lord of all living entities, I still appear in every millennium in my original transcendental form. இருந்தாலும் நான் எப்படி என்னுடைய ஒரிஜினல் இந்த ஆழ்நிலை ரூபத்துலதான் நான் வந்து வரேன். திரும்பி திரும்பி ஒரு மில்லேனியம்லயும் நான் திரும்பி தோன்றுகிறேன் அப்படின்னு. ஆனா அப்புறம் என்னது, இவாளுக்கும் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கண்ணு புலப்படுறது இது பகவான் அவதரிச்சிருக்காருன்னு. அப்புறம் அவருக்கு அந்த இதை மறைச்சு விடுற, அந்த இதை மறைச்சு நினைவு சக்தி எல்லாம் போய் ஒரு குழந்தை ரூபத்துல காட்சி தராது. அவ வந்து குழந்தையா வந்து பாவிக்க தொடங்கிடுறா. அவளுக்கு வந்து பகவான் தான் பிறந்திருக்காருன்னு சொல்லிட்டு அந்த இது மறைச்சு விடுறாரு அவர். ஆனா அவர் வந்து எல்லா மில்லேனியம்லயும் பரமாத்மா ரூபத்துல வந்துட்டே இருக்கார். இங்க பிறந்துட்டே அவதரிக்கிறார். பிறந்து அப்புறம் ஏன் வராரு அப்படி? அந்த மாதிரி ஏன் எவ்வளோ மில்லியனுக்கு வராருன்னாக்கா என்னத்துக்கு? பக்தால ரட்சிக்கிறதுக்கும் துஷ்டால அழிக்கிறதுக்கும் தர்மத்தை நிலைநாட்டும். கிருஷ்ணா சுவாமி இதுல வந்து கிருஷ்ணாவுக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு என்னது? கிருஷ்ணரின் வடிவம் ஆன்மீகம், நமது படிவமோ தற்காலிகம். நம்ம வடிவம் எப்படி? தற்காலிகம். ஏதோ ஒரு வயசு வரைக்கும் இருப்போம், அப்புறம் இந்த உருவம் போய்விடும். வேற ஒரு உருவத்துல அந்த ஆத்மா வேற ஒரு பாடி எடுத்துக்கும், அப்புறம் அந்த உருவத்துல நமக்கு சில வருஷம் வாழ்வோம். அப்ப நம்மளோட இந்த பாடி எப்படி? தற்காலிகமான இந்த உடம்பு. அவரோட உடம்பு அப்படி கிடையாது. அப்புறம் வந்து மாயா மூலம் நாம் கட்டுப்படுத்தப்படுகிறோம். கிருஷ்ணன் மாயாவே கட்டுப்படுத்துகிறார். கிருஷ்ணாவோட ஒரு இதுதான், ஒரு எனர்ஜி தான் இதெல்லாமே மாயாவும். ஆனா நம்ம வந்து மாயால கட்டுப்பட்டு இருக்கோம், அவர் வந்து மாயாவையே கட்டுப்படுத்துறாரு. டிஃபரன்ஸ் ஒரு இங்கிலீஷ் about यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम धर्मस्य तदात्मानं सृजाम्यहम्. அப்படின்னா என்னது? எங்கெல்லாம் எப்பெல்லாம் தர்மம் குலைந்து போகிறதோ அப்பெல்லாம் நான் வந்து இது எடுப்பேன், நான் அவதாரம் எடுத்து வருவேன்னு சொல்றேன். whenever and wherever yada yada hi dharmasya, whenever and wherever there is a decline in religious practice, O descendant of Bharata, and a predominant rise of irreligion, எது நியாயமா பண்ணணுமோ அதெல்லாம் இல்லாம அநியாயத்துக்கு எல்லாம் பண்றாங்களோ, அந்த அநியாயம் நடக்கும் போதுல இருந்து அட் தட் டைம் ஐ டிசைன் மை செல்ஃப், நான் வந்து அவதரிப்பேன். அந்த திரும்ப நான் என்ன போட்டிருக்கு?
நூல்கள் அவரது செயல்பாடுகள் பற்றி பேசுகிறது. இது கிருஷ்ணர் எப்போது ஏன் தோன்றினார் வம்சாவளிகளுக்கான காரணங்களை விளக்குகிறது. கிருஷ்ணர் எப்போது தோன்றுவார், எப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்கி ரொம்ப ஆடுறதோ அந்த டைம்ல கண்டிப்பா அவர் வருவார். ஏன்னா நல்லவாளை ரட்சிக்கணும், டிவோட்டிஸ் எல்லாம் காப்பாற்றணும், நான் டிவோட்டிஸ் எல்லாம் அழிக்கிறதுக்கு அவர் வருவார். அப்புறம் என்ன, பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே, ஓரொரு யுகத்திலையும் நான் அவதரிப்பேன். கிருஷ்ணர் ஏன் தோன்றுகிறார்? டு டெலிவர் த பயஸ் அண்ட் டு அனிலேட் த மிஸ்கிரியன்ஸ். யாரெல்லாம் நல்ல உள்ளங்களா இருக்காங்களோ, நல்ல பயஸ் சோலா இருக்காங்களோ அவங்களெல்லாம் ரட்சிக்கிறதுக்கு, அவங்களெல்லாம் ரட்சிக்கிறது மாத்திரம் இல்ல, டெலிவர் இந்த இதுல இருந்தே என்னது மோட்சம் கூட இது கிடைச்சு அவ இந்த இதுல இருந்து சிக்கல்ல இருந்து வெளியில வரதுக்கு அதுக்கெல்லாம் நான் அவர் வழிவகுப்பார். அண்ட் அனிஹிலேட் த மிஸ்கிரியன்ஸ், யாரெல்லாம் துஷ்பிரயோகம் பண்றாங்க அந்த அவங்களெல்லாம் அழிப்பதற்கும், அண்ட் டு ரீஎஸ்டாப்ளிஷ் த பிரின்சிபல்ஸ் ஆஃப் ரிலீஜன். தர்மத்துக்கு வேண்டி அவர் தர்மம் நிலைநாட்டுறதுக்கு வேண்டி அவர் திரும்பி திரும்பி அவர் வருவார். ஐ மைசெல்ஃப் அப்பியர் மில்லேனியம் ஆஃப்டர் மில்லேனியம். இந்த 2 ஸ்லோகம் இதுதான் கம்பைன்டு, கிவ்ஸ் த சேம் மீனிங். அடுத்தது கிருஷ்ணரின் தோற்றம் மற்றும் செயல்பாடுகளை அறிந்து கொள்வதால் என்ன பயன்? அது புரிஞ்சுட்டா நமக்கு என்ன லாபம்? என்ன லாபம்னு கிடையாது, என்ன புரிஞ்சுனா என்ன கிடைக்கும் அப்படின்னு. ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி ச அர்ஜுன. One who knows the transcendental form. என்னோட இந்த மாதிரி ஆழ்நிலை இது இல்ல, சாரி, இது வேற இது. நம்ம 2 மரங்கள் விழுந்து அது என்னது, இவர் பேரு யாருக்கா நினைவு இருக்கா? மணிகிரீவா இவங்க உயிர் பெற்று வந்துட்டாங்க. அவங்களுக்கு சாபம் கிடைத்து அவங்க மரமா போய்விட்டா இல்லையா? இவரோட அந்த உரல் கட்டி இவர் உயிர்த்து வரும்போது 2 மரமும் சாஞ்சு அதுல இருந்து அவங்க உயிர் பெற்று அவங்களோட சாபத்துல இருந்து விமோச்சனம் கிடைத்தது. தாமோதர கீதால இது போட்டு. எஸ். சோ இவங்க பகவானுடைய ஆழ்நிலை இதை யார் அறிந்து கொள்றாங்களோ, one who knows the transcendental nature of my appearance and activities does not, upon leaving the body, இந்த உடம்ப நம்ம விட்டு போகும்போது என்ன ஆகும், நமக்கு நல்ல பகவானை பத்தி நல்ல அறிவோட நம்ம இந்த உலகத்துல இருந்து அப்புறம் இந்த நம்ம உடம்ப எப்படி விட்டுட்டு போகணுமே ஒரு நாளைக்கு, அந்த டைம்ல என்ன ஆகும், அவங்க they do not take birth again in this material world but attains me eternal abode. Arjuna யாரெல்லாம் என்னை பத்தி நல்லா புரிஞ்சுண்ட வாழ்நாள் முழுக்க அந்த மாதிரி இருக்காங்களோ அவங்க திரும்பி இந்த உலகத்தில் பிறப்பதில்லை. ஜெயந்தி மாதாஜி மியூட் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஜானி மாதாஜி மியூட் பண்றேன். அடுத்தது விடுவிடுன்னு போலான்னு சொல்லிட்டு நானே எடுப்பேன். வீதராக பய க்ரோத மன்மயா மாம் உபாஸ்ரிதாக பகவோ ஞான தபசா பூதாமத் பாவம் ஆஸ்ரிதா ஆகதாக. சாரி, being freed from attachment. என்னெல்லாம் வேணும், ஃபர்ஸ்ட் முதல்ல அட்டாச்மெண்ட்ல இருந்து விடுபடணும். அந்த மாதிரி அட்டாச்மெண்ட் இருக்கிறதுனாலதான் என்ன வருது, ஃபியர், ஆங்கர் எல்லாம் முள்ள வரும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், being freed from attachment, fear and anger being fully absorbed in me and taking refuge in me. Many persons in the past became purified by knowledge of me and thus they all attained transcendental love for me. அப்படின்னா என்னது, முதல்ல இந்த இதுல இருந்து விடுபட்டு, அட்டாச்மெண்ட் என்னது, என்னை தவிர பாக்கி உள்ள இதுல எல்லாம் அட்டாச்மெண்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் விட்டு எங்கிட்டயே சரணடைந்து, ஃபியர், பயம், இதனால முடியுமா முடியாதா, என்ன பண்ண, பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு பயமே இருக்காது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா அவர் பாத்துக்கிறார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துடும். ஒரு நம்ம வீட்லயே பார்த்தோம்னாக்கா, இப்போ ஒரு பெரியவா யாரா இருந்தாக்கா நமக்கு ஒண்ணுக்குமே கவலையே இருக்காது. ஏன்னா அவங்க இருக்காங்க, பிசிக்கலா பண்ண மாட்டாங்களா இருக்கும், ஆனா நமக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டுக்கு அவங்க இருக்காங்க. என்ன நல்லது, எல்லாம் எது கெட்டது, எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது சொல்றதுக்கு ஒரு ஆள் இருந்ததுன்னா நமக்கு எவ்வளவு நிம்மதியா இருக்கலாம். சின்ன வயசுல அப்படித்தானே இருந்திருக்கும். அம்மா அப்பா குடும்பத்தை நடத்துவா, நமக்கு என்ன கவலை இருந்ததா, ஒண்ணும் இல்லை. அப்புறம் நம்ம பொறுப்பேற்ற குடும்பத்தை நடத்தும் போதுதான் தெரியறது ஒவ்வொருத்துக்கும் என்ன வேலை, என்ன எதுன்னு எல்லாம் நமக்கு புரியுறது இல்லையா. அந்த மாதிரிதான் நம்ம பகவானை நினைக்கிற சின்ன வயசுல அப்படிதான் இருந்திருக்கும். அம்மா அப்பாவையே கதின்னு இருந்திருக்கும். இப்போ நம்ம என்னதுனாக்கா நம்ம அம்மா அப்பா எல்லாமே பகவான் தான். பகவானை நல்லா நம்பின்னு இருக்கும் போது என்னது, ஃபியரே போயிடும். அப்புறம் கோவம் வரும். ஃபியர் எப்போ வரும், ஃபியர்லாம் இருந்ததுன்னா அப்புறம் எதிர்பார்ப்பு வரும், எதிர்பார்ப்புல இருந்து கோவம் வரும். இதெல்லாம் ஒரு இதுதான் சுழற்சி மாதிரி ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர் வந்துட்டே இருக்கும். அதுல இருந்து விடுபட்டு இருந்தாக்கா being fully absorbed in me, என்னையே கதி, வேற யாரும் எனக்கு கிடையாது, எனக்கு எல்லாம் பகவான் தான் கதி. அந்த மாதிரி இருந்து taking refuge in me, ஃபுல்லாவே சரணடைங்கிறவங்க. அந்த மாதிரி சரணடைந்தா many persons, அந்த மாதிரி சரணடைந்தவங்க எல்லாம் எங்கிட்ட வந்துட்டாங்க. many persons in the past became purified by knowledge of me. நிறைய என்னை பத்தி புரிஞ்சுட்டு அவங்க எல்லாம்
அந்த இது நம்ம சம்சார சாகரத்துக்கு கடந்து வந்துட்டாங்க. And thus they all attain transcendental love for me. அவங்களுக்கு எல்லாம் என்னுடைய லவ் transcendental love அப்படின்னா எனக்கு ஆழ்நிலை இதை பத்தி புரிஞ்சு அவங்க வந்துட்டாங்க. So you should follow that. Yes, இது வந்து வீத்தராக பயக்கிறது அது என்னதுன்னு கொடுத்துருக்க. இது படிக்கணுமா? ராகனாக்க பௌதிக வாழ்வின் மீது வலுவான பற்று ஆன்மீக வாழ்வின் அலட்சியத்தை வழிவகுக்குகிறது. நம்ம வந்து எப்ப நம்ம வந்து வீடு மனைவி மக்கள் எல்லாம் இருந்துட்டோம்னாக்கா அப்ப என்ன ஆயிடும்? ஆன்மீகத்துல கொஞ்சம் நாட்டம் கம்மியாகும். அதுல கொஞ்சம் அட்டாச்மெண்ட் கம்மி பண்ணிட்டோம்னா கிருஷ்ணா பேர்ல உள்ள அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி. எங்கேயோ ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கணும் நமக்கு. நம்ம எல்லாம் ஹியூமன் பீயிங் தான். அப்ப நம்ம வந்து பகவான் பேர்ல ஒரு அட்டாச்மெண்ட் வச்சு விட்டோம்னா இதெல்லாம் விட்டு போயிடும். அப்ப நமக்கு வந்து ராகான்னு சொல்லிட்டு இந்த சான்ஸ்கிரிட் வேர்டு அது என்னது அட்டாச்மெண்ட், அதுல இருந்து விடுபட்டு விடுவோம். அப்புறம் பயம்னா தெரியும், பயம் தனிப்பட்ட ஆன்மீக அடையாளத்தின் பயம். அவர்களை பொறுத்தவரை மாறானவற்றில் ஒன்றிணைவது மிக உயர்ந்தது. அது என்ன? அதுதான் மெயினா என்னன்னாக்கா பயம் விட்டு போயிடும். ஏன்னா பகவான் பேர்ல அவ்வளவு நம்பிக்கை இருக்கும்போது பயம் விட்டு போயிடும். அப்புறம் அதெல்லாம் ரொம்ப நம்ம டீட்டெயிலா பார்க்க வேண்டாம், ஆல்ரெடி பார்த்தாச்சு. குரோதானா இது கோபம், வாழ்க்கையின் விரக்தியின் விளைவாக வெற்றிடத்தின் கருத்து நம்பிக்கையின்மையால் எல்லா விதமான ஆன்மீக ஊர்களிலும் கோபப்படுதல் போதைக்கு கொண்டு செல்கிறது. பிரமைகளை ஆன்மீக தரிசனமாக ஏற்றுக்கொள்ளுங்க. வாட்டவர் நம்ம வந்து பர்பட் படிச்சாச்சு. இப்ப அதுல இருந்தா இதெல்லாம் எடுத்து போட்டிருக்கா. ஐ திங்க் ஐ ஷுட் ஹவ் மிஸ்ட் திஸ். வேண்டாம், இதெல்லாம் டீட்டெயிலா படிச்சோம்னா திரும்பி படிச்சுட்டே இருக்கலாம். ஓகே, அடுத்த என்ன செக்ஷன்னாக்கா கிருஷ்ணரை பற்றி பலர் கேள்விப்பட்டதன் மூலம் கடந்த காலத்தில் பலர் தூய்மை அடைந்து கிருஷ்ணரிடம் அன்பை அடைந்தனர். கிருஷ்ணரின் அன்பை அடைந்தனர். இது அவர்களின் ஆசையாக இருந்ததால் அவர்கள் கிருஷ்ணரிடம் அன்பை அடைந்தனர். கிருஷ்ணர் அதை நிறைவேற்றினார். யாரேனும் ஒருவர் கிருஷ்ணரிடம் ஆழ்நிலை அன்பை அடைய வேண்டும் என்ற ஆசையை தவிர வேறு ஏதாவது ஒன்றை கொண்டு அவருக்கு அடைக்கலம் கொடுத்தால் என்ன செய்வது? இத்தகைய வகை ஆன்மாக்களுக்கு கிருஷ்ணரின் ஈடுபாட்டை உரை 4.11 விளக்குகிறது. இதுல என்ன கொடுத்திருக்கு? ஏயதாமாம் பிரபத்யந்தே தாம் சதைவ பஜாம்யஹம் மம வர்த்மானு வர்த்தந்தே மனுஷ்யாஹ பார்த்த சர்வசஹ as all surrender unto me I reward them accordingly. நம்ம எப்படி எல்லாம் வழிபாடு பண்றோமோ அப்படி பகவான் நமக்கு இது என்னது ரிவார்டு கொடுப்பார். ரிவார்ட்னா என்னது? நம்ம என்ன பேர் சொல்லிப்பா இதுல முன்னாடி போட்டிருக்கேன். கிருஷ்ணரின் ஈடுபாட்டு இத்தகைய நமக்கு அது திருப்பி கிடைக்கும். அப்படின்னா என்னது? இட் இஸ் நாட் இது பிசினஸ் மாதிரி நம்ம நினைக்க கூடாது. நம்ம இவ்வளவு பகவானை நம்பி நம்ம எவ்வளவு ஜப்பா பண்றோம், எவ்வளவு பண்றோம் பகவான் வேண்டி நைவேத்தியம் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது என்னது அவ்வளவு நமக்கு நன்மை கிடைக்கும். பகவானோட ஈடுபாடு வரும் அண்ட் பகவான் நமக்கு நல்லது செய்வார். ஐ ரிவார்ட் அக்கார்டிங்லி. அது பகவான் நல்ல ஒரு இதா சொல்றாரு. நான் வந்து அது போல உங்களுக்கு வந்து என்னோட இதை வந்து என்ன அன்பை வெளிப்படுத்துறேன். நீங்க எப்படி எல்லாம் என்ன சரண்டர் பண்றீங்க? ஏதோ கடனேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தோம்னா அது கடனேன்னு தான் பகவான் நம்மள பாத்துப்பாரு. அப்படி இல்லை, டோட்டல் சரண்டர்னா அவரு டோட்டலா நம்மளை பாத்துக்குப்பாரு. அவ்வளவுதான், சிம்பிள். சோ எவ்ரிவன் ஃபாலோஸ் மை பாத் இன் ஆல் ரெஸ்பெக்ட். ஓ சன் ஆஃப் த எல்லாரும் வந்து ஒரு விதமா என்ன வந்து வழிபடுறாங்க. ஒருத்தன் வந்து இந்த மாதிரி இதுல தபஸ் பண்ணி என்ன வழிபடுறான். ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு போட்டோ இதை பார்த்து நான் சொல்றேன். சில பேர்லாம் சிலை உண்டாக்குவா, பகவானோட சிலையெல்லாம் பண்ணி அந்த மாதிரி ரொம்ப இதுல பக்தியோட பண்றாங்க. அப்புறம் இவன் வந்து பணம் சம்பாதிக்கிறான். இவன் பணமே குறின்னு இருக்கான். அப்ப இவன் இந்த பணத்தை மாத்திரம் சரி என்ன ஒரு டொனேஷன் வந்திருக்கேன் எவ்வளவு வேணும் இந்த 100 ரூபா. அப்ப அது போல அவனுக்கு வந்து ரிவார்டு கிடைக்கும். ஆனா நல்ல பணம் சம்பாதிச்சு நன்னா தானே இருக்கானாக்கா அது அவன் வேற ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கான். அதனால இந்த ஜென்மத்தை அவன் பணத்தோட இருக்கான். அடுத்த ஜென்மம் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால இன்னைக்கு அவன் வந்து ஒருத்தர் நல்லா இருக்கான், ரொம்ப அட்டூழியம் பண்றான், ஆனா இன்னைக்கு நல்லா இருக்கான் அப்படின்னா ஏதோ பூர்வ ஜென்மத்தை புண்ணியம் பண்ணதுனால இந்த ஜென்மத்தை அவன் அவ்வளவு மோசமா பிஹேவ் பண்ணாலும் நல்லா இருக்கான். அப்படின்னா அந்த பூர்வ ஜென்மத்தை பலனாலதான் எனக்கு இருக்கான். அடுத்த ஜென்மம் இருக்கவே இருக்கு. அவனுக்கு அது மோட்சம் கிடைக்கணும்னா எப்படி? பகவானை நம்பினாதான் உண்டே தவிர இல்லாட்டா அவனுக்கு டெஃபினட்டா ஒரு இது அதோட ரிவார்டு கிடைக்கும். இந்த ஜென்மத்தை என்னெல்லாம் பண்ணணும் அதுக்கும் அவனுக்கு திருப்பி கிடைக்கும். எஸ், இதெல்லாம் படிக்க வேண்டாம், ரொம்ப டீட்டெயில் எல்லாம் போக வேண்டாம். எஸ், காங்க்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதாஹ க்ஷிப்ரம் ஹிமானுஷே லோகே சித்திர்பவதி கர்மஜா. men in this world desire success in fruitive activities. நமக்கு எல்லாருக்குமே அப்படி இருக்கு. என்ன வேற பண்ணாலும் வந்து இது நான் பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும், மாலை ஜபம் பண்ணாலும் 16 மாலை பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும், நான் 1 மாசமா பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்கறவங்க இருக்காங்க. எதிர்பார்க்காம இருக்க நல்லது. பட் இன் ஜெனரல் அப்படி இருக்கு. மென்
மென்னாக்கா எகெயின் மென்னாக்கா விமன் இல்லையா அப்படிலாம் இல்ல, ஒரு ஒரு மனுஷர்கள் அந்த மாதிரி இருக்காங்க. இன் திஸ் வேர்ல்ட் டிசைர் சக்சஸ் இன் ஃப்ளூட்டிவ் ஆக்டிவ். நான் என்னெல்லாம் பண்றேன் அதுல எனக்கு சக்சஸ் கிடைக்குமா? டெஃபினட்டா ஒரு ஃபெயிலியர், ஒரு தோல்வி அடையறதுக்கு வேண்டி யாரும் பிரார்த்தனை பண்ண மாட்டாங்க. ஜெயிக்கணும், எனக்கு அதை கிடைக்கணும், எனக்கு இது வேண்டும், அந்த மாதிரி நினைச்சுதான் பண்றாங்க. therefore they worship demigods. அதனால டெமிகாட வழிபடுறாங்க. quickly of course men get results from fruitive work in this world. ஆனா கண்டிப்பா அவங்களுக்கு அதோட பலனும் கிடைக்கும். ஒருத்தருக்கு வந்து இப்போ நிறைய நான் டெய்லி மாலை சாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாலை சாத்துவாங்க. என்ன நினைத்து அது பண்றாங்களோ அது வந்து அவங்களுக்கு கிடைக்கும். கும்பிட போடுறதோ, ஒரு பிரதட்சணம் வைக்கிறதோ, இந்த தேங்காய் உடைக்க, சதுர் தேங்காய் உடைக்கிறது, வாட் எவர் என்ன நினைத்து பண்றோமோ அது வந்து அவங்களுக்கு பலனும் கிடைக்கும். டெமிகாட்ஸ்க்கு அப்படின்னு அவங்க வந்து கிடைக்கிறது. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க அடுத்தது வரது தேவர்கள் கிருஷ்ணர். ஓகே, டிஃபரன்சஸ் வேறுபாடு இதெல்லாம் தெரியும் நினைக்கிறீங்களே. தேவர்களுக்கு கிருஷ்ணருக்கு என்ன வழிபாடு? தேவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, கிருஷ்ணர் ஒன்றுதான். தேவர்கள் பார்ட்ஸ் அண்ட் பார்சல் ஆஃப் தி காட். ஆனா பகவான் எப்படி சுப்ரீம் ஹோல். வேண்டாம், அது இங்கிலீஷோட வேண்டாம். ஐ திங்க் ஐ கிவ் ஸ்கிப், அவசியம் இல்லை. ஓகே, இதே நின்னுட்டு திரும்பி வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் 2-3 ஸ்லோகம் அப்புறம் சாதுர்வர்ணியமயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசः tasya kartaram api mam vidya kartaram avyayam. According to the 3 modes of material nature. இப்ப நம்ம எல்லாம் ஒரு பாடி எடுத்துன்னு இந்த உலகத்தை பிறந்திருக்கணும்னாக்கா இந்த 3 முக்குணங்களும் நம்மள தாக்கதான் செய்யும். என்னதான்? சத்தகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதுதான் மெட்டீரியல் நேச்சர். 3 modes of material nature. அது கண்டிப்பா நம்மள வந்து தாக்கும். அண்ட் அக்கார்டிங்ல என்னது, அப்போ அந்த இது நம்மளை தாக்குறதோ அது போல நம்மளோட பிஹேவியர் மாறிவிடும். எனக்கு வந்து இப்ப ரொம்ப ரஜோகுணம் இருக்குன்னா ரொம்ப ஆக்டிவ், அது பண்ணணும், பணம் சம்பாதிக்கணும், எல்லாத்தையும் நான் முன்னுக்கு இருக்கணும், அப்படி இப்படின்னு சில பேர் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. எல்லாத்தையும் என் பேர் முதல்ல வரும், நான் முதல், அந்த மாதிரி ரொம்ப ரஜோகுணம் ஜாஸ்தின்னு இருக்கும். சில பேருக்கு ஒன்னும் கண்டுக்கவே மாட்டேன், நீ என்ன சொல்லு, எனக்கு ஒரு டிஃபரன்ஸும் இல்லை, அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. அப்ப அந்த மாதிரி உள்ளது சோம்பேறி, அதுங்களுக்கு எல்லாம் ஒன்னும் இது டிஃபரன்ஸ் இல்லைன்னு. சில பேர் இப்படி ஞானம் எது படிச்சாலும் சடார்னு இதுல போகும், நினைவு சக்தி இருக்கும், நல்ல அறிவாளியா இருப்பாங்க, எல்லாம் படிக்கணும் படிச்சு அப்புறம் இது சொல்லியும் கொடுப்பாங்க, இன்னொருத்தளவுக்கு சொல்லியும் கொடுப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் பிராமண குணங்கள் வந்துடும். சோ இதெல்லாம் தான் வந்து இந்த 4 வந்து விபாகம் வந்து பகவான் பண்ணியிருக்காரு. எது இதனால இல்ல, நம்ம எந்த குலத்துல பிறந்திருக்கோம் அந்த இதுல விபாகம் பண்ணல. குண கர்ம, அந்த மாதிரி ஒரு குணம் நம்ம வந்து அஃபெக்ட் பண்றது. இந்த பௌதிக உலகத்துல வந்துட்டோம்னா ஒரு குணம் நம்மள அஃபெக்ட் பண்றது. அதையே நம்ம வந்து டெவலப் பண்ணிட்டே போனோம்னா அந்த குணம் தான் நமக்கு வந்து இப்ப சத்துவகுணத்துல இருக்கோம் நம்ம எல்லாரும். இப்ப பகவானோட இது பண்றோம் சத்துவகுணம். இதையே நம்ம வந்து நல்லா திரும்பி இன்னும் நல்லா படிச்சு இன்னும் அடுத்த 2nd லெவலுக்கு அப்புறம் இன்னும் 3rd லெவல் டெய்லி எல்லா கிளாஸும் அட்டென்ட் பண்ணி அது குவிஸ் எல்லாம் டைம்ல அதாவது ஒரு ரெகுலரா அந்த ரெகுலரைஸ் பண்ணிருக்காங்க. அது அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது என்ன சத்துவகுணம் வளர்த்துட்டே போறோம். அப்ப அந்த குணம் எப்படி ஆயிடும்? சத்துவ குணத்தோட ஒரு இதுல ஆயிடும். அப்ப நம்மளாம் பிராமின் குவாலிட்டியில வரும். அப்புறம் என்னது, நம்ம குணம் அந்த மாதிரி ஆயிடுதா, நம்ம கர்மா அந்த மாதிரி பிராமின்ஸ் பண்ற கர்மா அந்த மாதிரி வந்துடும். கர்மானா என்னது? ஆக்ஷனும் அந்த மாதிரி. அப்போ நம்ம எல்லாருமே இப்ப அதனாலதான் நம்ம வந்து அதை விட தாண்டி நம்ம எல்லாம் வைஷ்ணவானே பிரபுபாத சொல்லியாச்சு. யாரு கிருஷ்ணர்கிட்ட தஞ்சிதம் அடைந்து இஸ்கான்ல சேர்ந்துட்டாங்களோ நீங்கள்லாம் எந்த ஜாதி எந்த மதம் ஒண்ணுமே வேண்டாம், எல்லாரும் வைஷ்ணவாஸ் அப்படி. அது என்னது, அது 4 விட தாண்டி நல்ல பக்தாஸ். வைஷ்ணவஸ் தான் நல்ல ட்ரூ பக்தாஸ் ஆஃப் கிருஷ்ணா அந்த லெவலுக்கு. ஆனா இதுல என்ன கொடுத்துருக்கு, இந்த இதுல சாதுர்வர்ணியம் 4 விதமா மக்களை பிரிச்சிருக்கேன். குணம்னாலையும் கர்மானாலையும். எந்த ஜாதியில பிறந்திருக்கான்னு அந்த மாதிரி கிடையாது. அவன் குணத்தை எப்படி வளர்த்துக்கிறான், அந்த குணத்தினால அவன் எப்படி செய்கை பண்றான், என்ன செயல் பண்றான், அது வந்து அதுதான் தீர்மானப்படுத்துறது அவன் வந்து பிராமண நட்சத்திரியான. According to 3 modes of material nature and the work associated with them, the 4 divisions of human society are created by me. நான் தான் கிரியேட் பண்ணிருக்கேன். மயா சிருஷ்டம், நான் சிருஷ்டி பண்ணிருக்கேன். அத divisions of human society are created by me, and although I am the creator of this system, you should know that I am yet the non-doer, being unchangeable. நான் இதெல்லாம் பண்ணிருக்கேன், ஆனா என்ன இதுல சம்பந்தப்பட்டுக்க மாட்டேன். எல்லாமே நம்ம மக்களுக்கு வேண்டிதான் அவர் பண்ணிருக்கார். ஆனா அவர் வந்து கிரியேட் பண்ணிருக்காரே தவிர he is not involved in any. அப்ப அவர் பகவான் பிராமணரா கஷத்திரியனா வைஷ்ணவனா கேட்கக்கூடாது. அவர் வந்து கிரியேட் நமக்கு வேண்டி பண்ணிருக்காரு. சோ எல்லாரும் ஒத்துமையா வாழறதுக்கு தான் அந்த மாதிரி பண்ணிருக்காரு. இந்த அனாலிசிஸ் வேண்டாம். சாத்துர்வர்ணியம்ல டைம் இல்லையே. அதனால ஆசிரமம் இது வேணா கொஞ்சம் படிச்சுடலாம், ஏன்னா இங்கிலீஷ்ல தான் இருக்கு. ஆசிரமா ஃபார் பிராமணாஸ், பிரம்மச்சாரி ஆசிரமா, கிரகஸ்த ஆசிரமா, வானப்பிரஸ்த ஆசிரமா, சன்னியாசமா. பிராமணனா அந்த குவாலிட்டி, பிராமண குவாலிட்டி கிரியேட் பண்ணி அந்த மாதிரி குணம் அந்த மாதிரி கர்மா பண்றோம். இது எல்லா ஆசிரமத்திலயும் இருக்கலாம்.
வேற க்ஷத்ரியன் நல்ல வீரம், நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து நடத்துறேன், நான் லீடர்ஷிப் குவாலிட்டி, ஐ வில் டூ எவ்ரிதிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி சில பேருக்கு அந்த குணம் இருக்கும். அவன் எப்படி பிரம்மச்சரியா இருக்கலாம், கிரகஸ்தனா இருக்கலாம், வானப்பிரஸ்தனா இருக்கலாம், ஆனா அவனுக்கு சன்னியாசம் வாங்கின்னு போக முடியாது. அவன் வந்து இந்த இதுலயே இருந்து அவன் வந்து எல்லாரையும் பாதுகாக்கிறேன் அந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு இருக்கலாம். அப்புறம் ஆசிரமா வைஷ்யாஸ் பிசினஸ் பண்றவங்களுக்கு என்னது பிரம்மச்சாரி அண்ட் கிரகஸ்தா தான். அவங்களுக்கு வானப்பிரஸ்தவம் அலௌட் இல்லை. he cannot become சன்னியாசி ஆல்சோ. அதே போல சூத்ரனுக்கு என்னது கிரகஸ்தா மாத்திரம் தான், அவன் வந்து பிரம்மச்சாரிக்கும் கிடையாது. he can be only a கிரகஸ்தா, பாக்கி ஒன்றும் கிடையாது. எஸ் நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம ஃபலே ஸ்பிருஹா இதி மாம் யோ அபிஜானாதி கர்மபிர்ன சபத்யதே. there is no work that affects me. கிருஷ்ணா இப்பதுக்கு முன்னாடி சொன்னாப்புல, ஒரு வேலை நமக்கெல்லாம் எப்படி ஒரு வேலை பண்ணணும்னா அது வந்து ஒரு பிரதிபலன் நமக்கு கிடைக்கும், ஒரு ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிக்கு வரும். ஆனா பகவானுக்கு அந்த மாதிரி கிடையாது. nor do I aspire for fruits of action. இல்லை, எனக்கு எதிர்பார்ப்பும் இல்லை, நான் இதெல்லாம் பண்றேனே, மக்களுக்கு இதெல்லாம் பண்றேன், அப்ப எனக்கு என்ன கிடைக்கும்னா அவர் எதிர்பார்ப்பும் கிடையாது. One who understands this truth about me also does not become entangled in the fruitive reactions of God. இது யாரு வந்து இதை நல்லா புரிஞ்சுக்கிறாங்களோ பகவானை பத்தி, அவங்களும் வந்து சொன்னாபல் தான் அகர்மா லெவல்ல எல்லா வேலையும் பண்ணும். பகவானை நினைத்து பண்ணும்போது என்னது மிருகா மாதிரி நம்ம வந்து அந்த மாதிரி இருக்க மாட்டோம். இல்ல நம்ம வந்து அகர்மா லெவல்ல பண்ணிடணும். அந்த வந்து புரிஞ்சுக்கிறவங்க, நல்லா புரிஞ்சுக்கிறவங்க வந்து ஃப்ரூட்டிவ், இதனால எனக்கு என்ன பயன், அந்த இதுல பட்டுடுவேன், எல்லாம் பகவானுக்கு வேண்டி செய்யறேன், அவ்வளவுதான். அது என்ன நமக்கு கிடைக்குமா கிடைக்காது எல்லாம் தெரியாது. பகவானை நினைத்து பண்ணும்போது என்ன, அவரோட வேலை நான் பண்ணிருக்கேன். ஐ எம் ஒன்லி சர்வீட்டர் ஆஃப் த லார்ட். பகவானுக்கு செய்யணும், கைங்கரியம் செய்யணும். நான் இந்த பகவான் கண் முன்னாடி பார்க்கல, இப்ப பாக்குறவங்க எல்லாரும் எல்லாருமே பகவான் இதுதான், என்னது வைஷ்ணவஸ் எல்லாம் பகவான் பிரதிநிதிகள் தான். அவளை வேண்டி நம்ம வந்து ஒரு வேலை பண்றோம். அந்த ஒரு எண்ணத்துல பண்ணும்போது என்ன, இது அக்கர்மா லெவல்ல கொண்டு விட்டுரும். 4.50 ஏவம் யாத்வா கிருதம் கர்ம பூர்வைர் அபி முமுக்ஷுபிஹி குரு கர்மைவ தஸ்மாத்வம் பூர்வைஹி பூர்வதரம் கிருதம். ஆல் தி லிபரேட்டட் சோல்ஸ், யாரெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் உணர்ந்து எல்லாம் பண்ணிட்டு போனவங்களோ எல்லாரும் போய் சேர்ந்து அவங்க பகவானை அடைந்து விட்டார்கள். ஆல் தி லிபரேட்டட் சோல்ஸ் இன் ஏன்ஷியன்ட் டைம்ஸ் acted with this understanding of my transcendental nature. Therefore you should perform your duty following in their footsteps. அவங்க எல்லாம் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் புரிஞ்சுண்டு, என்னோட ஆழ்நிலை ரூபத்தை எல்லாம் புரிஞ்சுண்டு அவங்க வந்து இதெல்லாம் கடந்து விட்டாங்க. இப்ப நீங்க என்ன பண்ணணும், அவங்க ஃபுட் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம போகணும். அதுக்கு என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி இஸ்கான் மாதிரியே சேர்ந்தோம்னாக்கா குருன்னு ஒருத்தர் இருப்பார். அந்த குரு என்னெல்லாம் சொல்றாலும் செய்யணும். இப்போதைக்கு குரு என்ன சொல்லியிருக்காரு, ஜப்பம் பண்ணுங்க சொல்லியிருக்காரு. நம்ம பேசிக் லெவல் அதுதான் சொல்லியிருக்காரு. இன்னும் போக போக கொஞ்சம் அவங்க சொல்லும் போது அவங்க சொல்றதெல்லாம் கேட்கணுமா அப்படின்னா படி அப்படிதான். ஒருத்தர் நமக்கு இப்ப ஸ்கூல்லயே டீச்சர் இதெல்லாம் பண்ணுங்க, ஹோம்ஒர்க் பண்ணுங்க, இந்த கிளாஸ்ல இது இருக்கு, இந்த ப்ராஜெக்ட் இருக்குன்னா பண்ணதான் செய்வோம் இல்லையா. இல்ல நான் பண்ண மாட்டேன்னா ஸ்கூல்ல இருந்து எடுத்துடுவா வேற என்ன. இப்ப நம்ம வந்து குரு வந்து ஆசிரியை, குருகிட்ட வந்திருக்கோம். இஸ்கான் மாதிரி இருக்கு, இதுல வந்து குருவுல வந்திருக்கோம்னா குரு இதுல ஒண்ணு சொல்றாங்க. இப்ப வந்து ஜப்பா சொல்றாங்க, சரி ஜப்பா. அப்புறம் இன்னொரு ஸ்டேஜுக்கு வந்தப்பறம் என்ன சொல்லுவா, வெங்காயம் இதெல்லாம் கொஞ்சம் விட்டு விடுறீங்க அப்படின்னாக்கா எதிர்த்து என்ன இவ்வளவு எல்லாம் வெங்காயம் எல்லாம் விட முடியுமானாக்கா அதுல எல்லாம் வந்து தமோகுணம் இருக்கு, ரஜோகுணம் இருக்கு, தமோகுணம் இருக்கு. அதெல்லாம் நம்ம விட்டு வச்சோம்னாக்கா நம்ம நல்ல ஒரு ஆன்மீக இதுல நம்ம நல்லா ஈஸியா போக முடியும்னா, ஓஹோ அப்படியா சரி, டீ காஃபி விடணும் அப்படின்னா அது என்ன பண்றது, அது குடிக்கலைன்னா இந்த தலைவலி வருவேன்னா அதனாலதான் தலைவலி வருது. இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பழக்கப்படுத்துறோம். குழந்தை சின்னதா இருக்கிற குழந்தைய நம்ம டீ காஃபி எல்லாம் கொடுத்து வளர்த்திருக்கோமா, இல்ல. எப்போ ஏதோ ஒரு லெவல்ல தான் நம்ம ஆரம்பிச்சோம். கெட்ட பழக்கம் அப்பதான் ஆரம்பிச்சது. இன்னைக்கு நம்ம வந்து அது முங்கி போயிருக்கோம். தலைவலி வந்துடும், அந்த லெவலுக்கு போயிருக்கோம். அந்த இது வரக்கூடாது. we should not get addicted. எதுவுமே அடிக்ஷன் வேண்டாம் சொல்லணும். அதனாலதான் என்ன எல்லாம் இருக்கு, கஃபைன் இருக்கு, அதெல்லாம் குடிச்சா ஒரு கிக் வருது. சிகரெட் குடிச்சா கண்ணு குடிச்சாதான் கிக்குன்னு இல்ல, எல்லாம் டீ காஃபிலேயே இருக்கு. அதனாலதான் தலைவலியே வருது. அந்த கிக்கு இல்லாததுனாலதான் தலைவலியே வருது. அந்த மாதிரி நம்ம வந்து ஒருத்தர் கட்டுப்பட்டு எண்ணத்துக்கு இருக்கணும். அழகா நாம ஜபம் சொல்லிட்டு அழகா இருக்கலாமே. அப்ப என்ன ஆரம்பிக்கலாம்னாக்கா ஏகாதசில இருந்து ஆரம்பிக்கும். ஒரு ஏகாதசி வரல 15 நாளைக்கு ஒருக்கா நான் வந்து அந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்க அதை சாப்பிட வேண்டாம். வெங்காயம் பூண்டு சாப்பிட்றவங்க அன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட வேண்டாம். அப்புறம் வந்து இது டீ காஃபி அன்னைக்கு ஒரு நாளைக்கு விட்டு பார்க்கலாம். அப்புறம் அடுத்த நாள் திரும்பி பண்ணலாம். திரும்பி 15 நாள், திரும்பி 15 நாளுக்கு அப்புறம் ஏகாதசி. அப்புறம் முள்ள என்னது 15 நாளைக்கு பதில் வாரம் ஒரு சண்டே அன்னைக்கு விடுறேன். அந்த மாதிரி நம்மளே எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். என்னோட பர்சனல் இது பார்த்தா நான் ஏகாதசியில தான் ஆரம்பிச்சேன். எல்லாமே 108 டைம் பண்றதும் ஆரம்பிச்சேன். அண்ட் டீ காஃபி அன்னைக்கு விட்டு பார்த்தேன். நான் ஒண்ணுமே தலைவலி வரல, ஒன்னும் வரல. அப்ப என்ன ஐம் ஸ்டில் ஃபிட். இன்னும் எனக்கு வந்து அடிக்ஷன் வரலன்னு புரிஞ்சு விட்டேன். அப்ப என்ன, அப்ப எல்லா நாளும் நம்ம ஏகாதசி நினைக்கிறது, எப்ப எல்லா நாளும் ஜபி
வேற ஒண்ணும் கிளாஸ் இல்ல இல்லையா, வேற ஒண்ணும் இல்லையே, டீ காஃபி விட்டுடலாமே. அப்புறம் நான்வெஜ் தான் இல்லவே இல்லை. வெங்காயம் பூண்டும் கிடையவே கிடையாது, வீட்லயே கிடையாது. முன்னாடி வெங்காயமாக இருந்தது, அப்புறம் மருமகள் அவெல்லாம் யாரும் இல்லாததுனால இப்ப வெங்காயமும் கிடையாது. ஒரு வயசான அப்புறம் அதெல்லாம் ஒண்ணும் அந்த ஒரு ஸ்மெல் பிடிக்க மாட்டேங்கிறது. வீட்லயே ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும், அது பிடிக்கல. நான் எடுத்து சரி வேண்டாம், அப்ப ஈஸியா எடுத்தேன். எங்களுக்கு லைஃப் பிகேம் ஈஸி. அந்த மாதிரி நம்ம ஒருத்தர் வீட்டுல ஒரு மாதிரி ஒருத்தர் வயசுக்கு தகுந்தாப்புல இருக்கும். அந்த மாதிரி நம்ம புரிஞ்சு யூ கேன் ஸ்லோலி ப்ரோக்ரஸ். இதுதான் குருவோடு கேட்டு நடக்கணும். அதுக்குதான் நான் மெயினா எது சொல்றேன்னா, குருவோடு கேட்டு நடக்கும்போதுன்னா ஏன் நம்ம குதர்க்கமா எல்லாம் கேட்கறது வரலாம். ஏதோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இப்படி சொல்லியிருக்காங்களா, அடுத்த ஸ்டெப்ல என்ன சொல்றாங்க, இப்படியா சரி அப்படி நடந்துக்கிறது. அவங்க பாதை வகுத்து கொடுக்குறாங்க, நம்ம போயிடணும். So Guru சொல்றபடி நம்ம கேட்டுருக்கோம். All the liberated souls already walked through that path. நம்ம அந்த வழியில நம்ம அவரோட footsteps ஃபாலோ பண்ணிட்டு போகணும். இது முடிஞ்சிடுச்சு. இது செக்ஷன் 3. இப்ப நம்ம என்ன பண்றோம், ஸ்டாப் ஷேர். அண்ட் அடுத்தது நம்ம கரெக்டா நம்ம முடிக்கணும்னு நினைச்சு 6 மணிக்கு முடிச்சுட்டோம். அடுத்தது இதே போல பாதி இருக்கும். இது 2வது பாதி. இன்னைக்கு நமக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு. இல்லடா ஐ தாட் இன்னைக்கு நான் கொஞ்சம் தானே ஸ்லோகம், ஜாஸ்தி இல்லை, 42 தான் இல்ல, உங்களை எல்லாம் படிக்க சொல்லி முடிச்சு விடலாம்னு நினைச்சேன். ஆனா அதேதான் வருது, பிரேயர்ஸ் எல்லாம் வரும். இது ஞான யோகா. இது சம்மரி. 4வது 3வது இதுக்கு வந்திருக்கோம். இப்ப என்ன படிக்க போறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிச்சு. கிம் கர்ம கிம் அகர்மேதி கவயோ அபி அத்ர மோஹிதாஹ தத்தே கர்ம பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வா மோக்ஷசே அசுபாத். இந்த ஞானம் பெற்றால் என்னது, மோக்ஷம் அசுபாத், கிடைத்து விடும். என்ன ஞானம்? Even the intelligent are bewildered in determining what is action and what is inaction. நல்லா படித்த அறிவாளியா இருந்தா கூட எது ஆக்ஷன், ஆக்ஷன்னா என்னது, கர்மா நமக்கு நல்லா தெரியும். நம்ம எல்லாம் கரைச்சு குடிச்சாச்சு. நம்ம ஜானி மாதாஜி நம்ம அதை பத்தி எல்லாம் டிஸ்கஸே நிறைய பண்ணிருக்கோம். எல்லாருக்கும் சொல்றேன், ஜானி மாதாஜி அன்னைக்கு கொஸ்டின் கேட்டதுனால ஜானி மாதாஜி கரெக்ட் மாதாஜி, அன்னைக்கு கொஸ்டின் உங்களுக்கு வந்தது இல்லையா, அதுல திரும்பி சொல்லி கொடுத்து ஒரு கன்வீனியன்ஸ். கர்மான என்னது, விகர்மா. திரும்பி யாருக்கு இன்னும் கன்ஃபியூஷனா இருக்கும் அவங்களுக்கு திரும்பி சொல்லலாம். எனி ஒரு டியூட்டியா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நம்ம வீட்லயே ஒரு பூஜை பண்றோம், ஒரு இது பண்றோம், கர்மா தான். ஆனா என்ன ஸ்கிரிப்சர்ல கொடுத்திருக்கேன், எங்க வீட்டுல அம்மா அப்பா பண்ணிட்டு இருந்தாங்க, தாத்தா பாட்டி பண்ணிட்டு இருந்தாங்க, இல்ல யாரோ பெரியவங்க சொல்றாங்க, நான் பண்றோம், அவ்வளவுதான். நான் பண்றேன், ஊரை கூப்பிட்டு சாப்பாடு போடுறேன், என்ன வேணா இருக்கட்டும். ஆனா அதுல என்னது, பகவான் இன்வால்வ் பண்ணாம நம்ம பண்ணும்போது என்ன, நம்ம நல்லதுதான் பண்றோம், யாகம் பண்றோம், யஜ்யம் பண்றோம், ஜபம் பண்றோம், எல்லாம் கரெக்ட் தான். அதுக்கு கண்டிப்பா ஒரு புண்ணியம் கிடைக்கும். ஆனா நம்மளோட எய்ம் என்னது, புண்ணியம் வேண்டாம் தானே எய்ம். அப்ப என்ன எய்ம்னா என்னது, புண்ணியம் வேண்டாம், பாவமும் வேண்டாம். அப்ப இந்த புண்ணியம்ல நம்ம ஏன் புண்ணியம் வேண்டாம்னா, அது புண்ணியம்ல கிடைச்சுன்னா அந்த ஒரு என்னது, ஒரு 10 லட்சம் கிடைச்சு கொடுத்தனா என்னது, ஒரு 10,000 வச்சுக்கலாமே. 10 லட்சம்னா இந்த சைபர் தொடணும். ஒரு 10,000 இருந்ததுன்னா நம்ம எங்கேயாவது கஷேத்ராடனம் போகலாம், இல்ல எங்கேயோ ஒரு ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு நம்ம கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம், ரொம்ப இதா இருக்குன்னு சொல்லிட்டு போனா என்ன, 10,000 வச்சுதான் போவோம். அது முடியறது வரைக்கும் ஒரு 10 8 ஆகும், 7 ஆகும், 5 ஆகும், 2 1 வரும்போது வீட்டுக்கு வந்துருவோம். ஏன்னா அதுக்கப்புறம் அங்க ஹோட்டல்ல எல்லாம் அலோவ் பண்ண மாட்டான், யாரும் சாப்பாடும் கொடுக்க மாட்டாங்க, எங்க பில்லு அடைக்கிறது பணம் வேணும். முடிச்சுட்டு என்ன, அதெல்லாம் பைசாவும் 0 ஆயிடும், நம்ம திரும்பி வீட்டுக்கு வரணும். அதே கான்செப்ட் தான். நம்ம புண்ணியம் எல்லாம் முடிஞ்சு கொடுத்துனாக்கா, எவ்வளவு புண்ணியம் அக்கௌண்ட் இருக்கோ அதெல்லாம் முடிஞ்சு டிப்ளீட் ஆகி அது கம்மியாகணும்னு என்ன ஆகும், திரும்பி இந்த உலகத்துல பிறப்போம். அதே போல பாவங்களும் அப்படிதான். பாவம் பண்ணிட்டு கீழே நரக லோகத்துக்கெல்லாம் போய் நல்லா அனுபவித்து அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷா எல்லாம் பண்ணிட்டு இருக்கோங்க, கிளீன் எல்லாத்தையும் சகாச்சக் கிளீன் பண்ணிட்டு என்ன திரும்பி ஆரம்பி உன்னோட அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி திரும்பி இங்க விழுவோம். நமக்கு அதுதானே வேண்டாம், திரும்பி இங்க வர வேண்டாங்கிற கணக்குல அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த ஆக்ஷன் பண்ணாலும் பகவானை நினைத்து பண்ணணும். கிளாஸ்க்கு வரமா, பகவானே காப்பாத்து. சாப்பிடுறோமா, பகவானே காப்பாத்து. அதனாலதான் நம்ம கம்யூனிட்டி மாத்திரம் இல்ல, கிறிஸ்டியன்ஸ் இருக்கு, அவங்க வேற இதுல சொல்றாங்களா இருக்கும், தேங்க்ஸ் லார்ட் அப்படி எல்லாம் சொல்லிட்டு சாப்பிடுறாங்க. ஒரு இதுலயும் ஒரு மாதிரிதான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனா பேசிக் என்ன கான்செப்ட் இதுதான், பகவானை நினைத்து எது வேணாலும் பண்ண. அது எங்க கொண்டு போகும், அக்கர்மா நிலையில கொண்டு போகும். புண்ணியம் கிடைக்கிறது என்ன மாதிரி ஆக்ஷன், கர்மா. பாவம் கிடைக்கிறது என்ன மாதிரி ஆக்ஷன் பண்றோம், விகர்மா. ஆனா பகவானை நினைத்து பண்ணும்போது அதுல புண்ணியமும் வராது, பாவமும் வராது, அப்படியே போயிட்டு இருக்கலாம். நமக்கு ஒன்னும் பேகேஜே கிடையாது. லக்கேஜ் இருந்தா தானே தூக்கின்னு போடுற கஷ்டம். பேகேஜ் இல்லாம நம்ம மட்டுக்கு பகவானை நினைத்து போயிட்டே இருக்கலாம். இதுக்கு அந்த லெவலுக்கு என்ன பேரு, அக்கர்மா. ஆனா இது ரொம்ப ஈஸி டு டாக், நானும் ஈஸியா சொல்லலாம். ஆனா
பௌதிக உலகத்துல இப்படி என்னத்தையோ பண்ணும்போது பிளான் தான் பண்றோம். அது பண்ணலாமா, இது பகவான் மறந்துதான் பிளான் பண்றோம். பகவான் பார்த்து என்ன மறந்துட்டேன் இல்லையா, பிளான் பண்றேன் இல்லையா, அதை இன்னைத்த கிளாஸே பார்க்கலாமே, இன்னைத்த கிளாஸே ஜாயின் பண்ணலாம் தான் வந்தோம். பகவான் எங்க அப்போ பகவான் நினைவு வராது நமக்கு. பகவான் எனக்கு கிளாஸ் எல்லாம் நன்னா இதெல்லாமா நம்ம திங்க் பண்ணுவோம். ஏதோ வந்தோம் பார்த்தோம், ஏதோ ஒரு கிளாஸ் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு திரும்பி எல்லாரும் போய் நல்லவேளை அவர் ஒரு ஐடி கொடுத்தாரு, இல்லாட்டா 1 hour லேட்டா தான் நம்ம ஜாயின் பண்ணிருக்கோம். எக்ஸாம் முடிஞ்சு அதெல்லாம் நாட் சோ ஈஸி. அப்போ அந்த மாதிரி எல்லாம் ஆயிருப்பாங்க. அதான் மெனி டைம்ஸ் நம்மளும் பகவான் மறந்து விடுறோம், டேக்கன் ஃபார் கிராண்டட் ஆயிடும். நடக்கும், இந்த கிளாஸ் 4:30 மணிக்கு நடக்கும், பகவான் கிருபையில நடக்கணும், எல்லாத்தையும் பகவான் எடுத்துக்க மாட்டேங்க. சோ ஈவன் த இன்டெலிஜென்ட் ஆர் பிவில்டட். இதுல இன்டெலிஜென்ட் என்னது, படிப்பு அறிவாளியோடு, நல்ல இந்த பௌதிக இதுல நிறைய படிச்சவங்க ஆர் பிவில்டட், ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்காங்க இன் டிட்டர்மினிங் வாட் இஸ் ஆக்ஷன் அண்ட் வாட் இஸ் இன்ஆக்ஷன். இன்ஆக்ஷன் என்னது, பகவானை நினைத்து எந்த செயல் பண்ணாலும் அது செய்கையற்ற தன்மை. நீ என்னவோ பண்ணிருக்கானே அது வரவே வராது. எப்போ நீ பண்ணிருக்கான்னு ஒரு ப்ரூஃப், எப்படி ஏதோ புண்ணியம் வரும் பாவம் வந்தாதான் நீ பண்ணிருக்கன்னு அர்த்தம். ஆனா நீ செய்கையற்ற தன்மைனா என்னது, பகவானை நினைத்து பண்ணும்போது நீ பண்ணினதுக்கு அந்த ப்ரூஃபும் கிடையாது, பண்ணாம இருக்கிற ப்ரூஃபும் கிடையாது. நம்ம பகவானை நினைத்து பண்ணு. சோ அதுதான் இன்ஆக்ஷன். Now I shall explain to you what action is, knowing which you shall be liberated from all misfortune. அதனால இப்ப நான் உனக்கு இப்ப என் ஆக்ஷனை பத்தி உனக்கு டீடைல்ஸ் சொல்றேன் அப்படிங்கிற கிருஷ்ணன். कर्मणो ह्यपि बोधव्यं बोधव्यं च विकर्मणः अकर्मणश्च बोधव्यं गहना कर्मणो गतिः. The intricacies of action, சின்ன நுணுக்கமான இதுகள்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். are very hard to understand. புரிஞ்சுக்கிறது கஷ்டம், ஆனா புரிஞ்சுக்கணும். Therefore one should know properly what action is, what forbidden action is and what inaction is. ஆனா இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம் தான், இருந்தாலும் அது நுணுக்கங்களை புரிஞ்சுக்கதான் வேணும். அது என்னது, என்னெல்லாம் அது புரிஞ்சுக்கணும். ஆக்ஷன் கர்மானா என்னது புரிஞ்சுக்கணும். விகர்மா பண்ண தடைப்பட்ட செயல்கள் அது என்னதுன்னு புரிஞ்சுக்கணும். அண்ட் வாட் இஸ் இன்ஆக்ஷன், நான் பண்ற வேலை ஆனா அது எனக்கு ஒன்னும் பேகேஜ் கிடையாது. பேகேஜ்னா என்னது, பாவமும் வருதில்ல புண்ணியமும் வருதில்ல. அந்த மாதிரி ஆக்ஷன் என்னது, பகவானை நினைத்து நம்ம பண்றோம். பகவான் ஒரு சாட்சியை வச்சு எல்லா வேலையும் பண்றது. அந்த மாதிரி பண்றதுதான் இது அக்கர்மா. அதுக்குதான் அக்கர்மான்னு பேரு. அததான் இங்க நிறைய கர்மணோ எப்படி போதவ்யம், அதாவது நிறைய அந்த வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு. எஸ், அப்ப இதுல கொஞ்சம் கிளியராவே கொடுத்திருக்கு. விகர்மக்காரங்க எப்படி இருப்பாங்க, வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள், தாழ்ந்த இனங்களாக சீரழியும் அபாயம் உள்ளது. அவங்களுக்கு அடுத்த ஜென்மம் என்னது, நல்ல மனுஷ ஜென்மம் கொடுத்திருக்கேன்னு பகவான் கொடுக்கல, நம்ம ஏதோ புண்ணியம் பண்ணதுனால அவன் பிறந்திருக்கான் ஹியூமனா. ஆனா இந்த ஜென்மத்துல பகவான் எல்லாம் நினைக்காம நான்வெஜ் எல்லாம் நாக்குக்கு ருச்சி இருக்கு அது இதெல்லாம் சாப்பிட்டோம்னா யூஸ் இல்லை. பகவானுக்கு என்ன தோணும், இந்த மாதிரி ஒரு நல்ல இதையே நீ ஆப்பர்ச்சுனிட்டியை லூஸ் பண்ணிட்டே வீழ்ச்சிதான். தாழ்ந்த இனங்களாக சீரழியும், நம்ம ஹியூமன் ஆகிட்டோம் அப்ப இன்னும் அப்கிரேட் ஆகும்லாம் கிடையவே கிடையாது. திரும்பி புழு பூச்சி வார்த்தைகள் எல்லாம் சான்ஸ் இருக்கு. அதனாலதான் ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் அப்படின்னு சொல்லுவேன் எப்பவுமே. ஏன்னா திரும்பி அது பக்கத்துல ஒரு பாம்பு இருக்கும், நம்ம ஒன்னும் ஒழுங்கா பிஹேவ் பண்ணலைன்னா பாம்பு படிச்சுக்குள்ள வந்துருவோம். ஏணி இருக்கும், நல்லபடியா எல்லாம் பகவானோட இத டிவோஷனா இருந்தோம்னாக்கா ஏணிப்படி ஏறி மேலுக்கு போயிட்டே இருக்கலாம். சோ இந்த மாதிரி அபாயம் உள்ளது. புனிதர்களால் பாராட்டப்படுவதில்லை. யாரும் இவங்களை அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. புனிதர் யாரு அப்ரிஷியேட்னாக்கா இந்த மாதிரி நல்ல ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க யாரும் அவங்களை பாராட்ட மாட்டாங்க. தோல்வி வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கும். அவங்களுக்கு இப்போ இட் வில் பி a failure. இந்த ஜென்மத்துல வேணா நல்ல பணம் சம்பாதிக்கலாம், சிஇஓவா இருக்கலாம், அதுவா இருக்கலாம், இதுவா இருக்கலாம். பட் தட் இஸ் நாட் எண்ட் இல்லையா, அவங்களுக்கு தெரியாது. அவங்க நினைக்கிறாங்க இந்த ஜென்மம் தான் எனக்கு எண்டு, 80 வயசு ஆகுது, நான் எல்லாம் எம்பையரே கிரியேட் பண்ணிட்டேன், பிள்ளை பசங்களுக்கு எல்லாம் வீடு கட்டி கொடுத்துட்டேன், அத்தை பண்ணிட்டேன், இத்த பண்ணிட்டேன், நீ உனக்கு என்ன பண்ண, நான் அடுத்த ஜென்மத்தை நீ பூவா போமாட்டேன்னு என்ன கேரண்டி, புழு பூச்சியா போக மாட்டேன்னு என்ன கேரண்டி. அதை பத்தி அவங்க திங்க் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் யாரு, விகர்மிஸ். கர்மிங்கிறவன் என்ன, மரியாதம், யஜ்ஞம், பூஜை, பனஸ்காரம் எல்லாம் பண்ணும். வேதங்களை பின்பற்றுவார்கள், பக்திமானாக இருப்பார்கள், தேவதைகளின் உடல்கள் அடைந்து சொர்க்கத்தை அடைவார்கள், இறுதியில் மிருத்தியலோகத்திற்கு திரும்பி இந்த மாதிரி உலகத்துக்கு திரும்புவார்கள். ஏன் இவன் பாவம் பண்ணி கீழே போவோம், அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வருவோம். இவர் புண்ணியம் எல்லாம் சம்பாதிச்சு திரும்பி அதெல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பி இந்த உலகத்தை பிழைக்கணும். அக்கர்மான யாரு, கிருஷ்ணருக்கு பக்தி சேவை செய்யும் தலத்திற்கு வந்துள்ளனர். நம்ம ஜப்பாலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பா நம்ம இந்த இதுல இருந்து திரும்பி இன்னும் மேலதான் போறோம். நம்ம கீழே வரமாட்டோம் கண்டிப்பா. ஏதோ ஒரு நாளைக்கு ஜப்பா பண்ணலனால டோன்ட் ஃபீல் பேட். பரவாயில்ல, ஒரு நாளைக்கு பண்ணலன்னா அடுத்த நாளைக்கு காம்பன்சேட் பண்ண முடியுமா பார்க்கலாம்.
இல்லையா? சரி, நம்ம வந்து சின்ன பேபி தானே இல்லையா? சின்ன பேபி எங்க நடக்க பார்க்கும், திரும்பி விழும். அதனால அதை தளர்ந்து இனிமே நான் நடக்கவே மாட்டேன்னு சொல்லுமா? இல்ல, அது எப்படி இப்ப ட்ரை பண்ணும். குழந்தைகிட்ட இருந்தா நம்ம படிக்கணும். சின்ன சின்ன குழந்தைகளை பார்த்தா ரொம்ப படிக்கும். அதனால எனக்கு நான் என்ன லெவல் கொடுத்தாலும் சில்ட்ரனோட டீச்சரா இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிரியப்படுவேன். ஏன்னா அந்த குழந்தை மழலையா பேசுறதும் அதுகள் புரிஞ்சுக்கிறதும் இன்னசென்ட் கொஸ்டின் கேட்கறதும் ரொம்ப ஆசையா இருக்கும். அதனால அந்த குழந்தைகளை பத்தி அது அவளை பார்த்தது நம்ம புரிஞ்சுக்கணும். தப்பு பண்ணாலும் அது வந்து ஏன் காலையில 6 மணிக்கு அவங்களுக்கு கிளாஸ் ஏன் வரல அப்படின்னா தூங்கிட்டேன் மாதாஜி அப்படின்னாங்க. அது ஏன் 4 நாளைக்கு சொன்னாலும் அவங்க வந்து வருத்தப்பட மாட்டாங்க. ஐயோ இந்த அதே ரீசன் சொல்றேனே, என்ன வந்து மாதாஜி கோச்சுப்பாங்க. அதெல்லாம் நான் கோச்சுக்க மாட்டேன். என்னமா திரும்பி அதே ரீசன் சொல்றேன் அப்படின்னு. எனிவே, கிருஷ்ணருக்கு பக்தி சேவை செய்யும் தளத்திற்கு வந்துள்ளனர். பலனளிக்கும் செயல்பாடு பிணைப்புகளை அறிவார்கள். பலனளிக்கும் செயல்பாடு பிணைப்புகளை அறிவார்கள். அதாவது மறுபிறப்பு. இந்த இதெல்லாம் தெரியும். இந்த மாதிரி பண்ணா மறுபிறப்பு. அப்ப என்ன பண்ணுவா? பகவானை நினைத்த எல்லா காரியம் பண்ணும்போது மறுபிறப்பு இல்லை. அவர் வந்து பகவானோட அந்த இதுக்கு என்னது வழியில போயிட்டு இருக்காங்க. இவங்கள அக்கர்மி. சோ we are all trying to be அக்கர்மி தான். நம்ம கர்மாலாம் பண்றோம். இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. பண்ணும்போது பகவானை நினைத்து பண்ணணும். எல்லாம் ஹோமம் பண்றேன், ஓம் அப்படி சொல்லும் போது என்ன பகவானுக்கு போறது, எல்லாம் கிருஷ்ணனுக்கு போறது, அந்த மாதிரி நினைச்சு பண்ணணும். விகர்மாவும் இருக்க வேண்டாம். 5 நிமிஷத்துக்கு முடிக்க பாக்குறேன். कर्मणि अकर्मयः पश्येत् अकर्मणि च कर्मयः स बुद्धिमान् मनुष्येषु संयुक्तः कृत्स्न कर्मकृत्. One who sees inaction in action. யாரு வந்து இது செயலற்ற தன்மையை வந்து செயல்களை பாக்குறானோ, அண்ட் ஆக்ஷன் இன் இன்ஆக்ஷன், செயல் பண்ணறதையே வந்து செயலற்ற தன்மையா. இப்ப அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். செயலற்ற தன்மைனா என்னது? அகர்மா. நம்ம எல்லா வேலையும் ஒருத்தர் பார்த்தோம்னாக்க இப்ப ஒரு 2 வீடு பக்கத்துல இருக்கு. ஒரு வீட்டுல ரொம்ப யாகம் யஜ்யம் எல்லாம் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க, இந்த வீட்லயும் பண்றாங்க. ஆனா இவன் இப்படி எல்லாம் பகவானை நினைத்து பண்ணிட்டு இருப்பான். அவன் வேலைக்கும் போவான். அவன் இந்த பக்கத்து வீட்டுக்காரன் பண்றாப்புல எல்லா யாகம் யஜ்யம் பண்ணுவான். அவனும் வேலைக்கு போறான், இவனும் வேலைக்கு போறான். ஒண்ணு பார்த்தா ஒரு டிஃபரன்ஸ் இருக்காது. எல்லா வேலையும் பண்றாங்க. 2 பேரும் பௌதிக உலகத்துல என்னெல்லாம் உண்டோ, வேலைக்கு போறது, சம்பாதிக்கிறது, குழந்தைகளை பார்த்துக்கிறது எல்லாம் பண்ணுவோம். ஆனா என்னது, மனசு அளவுல எப்படி சேஞ்சா இருக்கும். ஒருத்தன் வந்து அக்கர்மா லெவலில் இருப்பான். எது பண்ணாலும் பகவான் கற்பனம் அந்த மாதிரி இருக்கும். அப்ப அவனோட என்னது, என்ன செயல் பண்ணாலும் அகர்மா லெவல்ல போயிட்டு இருப்பான். இன்னொருத்தனோட என்னது, கர்மா லெவல்ல பண்ணிட்டு இருப்பான். பகவானை சார்ந்து இல்லாம அவனோட பாவ புண்ணியத்தோட அந்த இதுல போயிட்டு இருப்பான். சோ ஒன் ஹூ சீஸ் இன்ஆக்ஷன், செயலற்ற தன்மை செயல்கள்ல பாக்குறதும், அண்ட் செயல்களை செயலற்ற தன்மையில பாக்குறதும் இஸ் இன்டெலிஜென்ட் அமங் மென். அந்த இது புரிஞ்சுக்கிறவன் தான் இன்டெலிஜென்ட். இல்லாட்டா நம்ம பௌதிகத்துல இந்த சர்டிபிகேட் வாங்கினேன், இது PhD படிச்சேன், டாக்டர் ஆயிட்டேன், இன்ஜினியர் ஆயிட்டேன், அதெல்லாம் இன்டெலிஜென்ட் கிடையாது. இந்த இது பேசிக், இந்த கான்செப்ட் புரியறவங்க தான் இன்டெலிஜென்ட். அண்ட் ஹீ இஸ் இன் த டிரான்சென்டென்டல் பொசிஷன். அவங்களுக்கு தான் அந்த பகவானுடைய அந்த ஃபுல் இது அறிவு அவங்களுக்கு ஏற்படும். ஆல்சோ எங்கேஜ் இன் ஆல் சார்ட்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டி. அவன் எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணுவான். நார்மல் ஹியூமன் பீங் பண்ற எல்லா ஆக்டிவிட்டி பண்ணுவான். ஆனா இந்த இது உண்மையை புரிஞ்சுக்கிறவன் வந்து பகவானோட அந்த லெவல், அந்த ஆழ்நிலை அறிவை புரிந்து அந்த லெவலுக்கு போய்விடும். यस्य सर्वे समारंभाः काम संकल्प वर्जिताः ज्ञानाग्नि दग्ध कर्माणं तम आयु पंडितम बुधाः. One is understood to be in full knowledge. யாருக்கு full knowledge இருக்குன்னு சொல்ல முடியும்? யாருக்கு full அறிவு இருக்க முடியும்? Whose every endeavor is devoid of desire for sense gratification. இந்த அறிவு புரிஞ்சுக்கிற வாழ்க்கை இவன் இன்டெலிஜென்ட் எப்படி சொல்ல முடியும்? ஆன்மீகத்துல எப்படி புரிஞ்சுக்க முடியும்னாக்கா அவனுக்கு வந்து சொந்தமா விருப்பு வெறுப்பு, என்னோட புலன்களை திருப்திப்படுத்துறதுக்கு ஒரு விருப்பு வெறுப்பு. சாப்பிடணும், எனக்கு இந்த சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அதை விட்டுருவோம். இது கண்ணால இது ரொம்ப பார்க்க பிடிக்கும், அதை விட்டுருவோம். எதை பார்த்தாலும் எனக்கு கிருஷ்ணாவை பாக்குறதுக்கு தான் எனக்கு ஆசை. என்ன சாப்பாடு என்ன சாப்பிடணும்? கிருஷ்ணர் பிரசாதம் தான் சாப்பிடணும். வாய் எடுத்து கொடுத்துருக்கு, பகவான் நாம சொல்லம் கொடுத்துருக்கு. அந்த மாதிரி எல்லாமே கடவுள் கடவுள்னா அந்த மாதிரி அவன் வந்து நினைக்கும் போது என்னது, அவன் தான் ஃபுல் நாலேஜா இருக்கான். அவனுக்கு ஒரு பர்சனல் டிசைரே இருக்காது. அவனுக்கு வந்து சொந்தமான விருப்பு வெறுப்பு இருக்காது. இத வந்து திருப்திப்படுத்தணும், என் கண்ணை திருப்திப்படுத்தணும், காதை திருப்திப்படுத்தணும், அந்த மாதிரி கிடையாது. பகவானை நினைத்து பண்றது எஸ், அதுக்குதான் அவனுக்கு இதாக்கும். பர்சனல் சென்ஸ் கிராட்டிபிகேஷன், தன்னோட புலன்களை வந்து திருப்திப்படுத்தணும் அந்த ஆசை இருக்காது. He said to be by sages. இதுதான் முனிவர்கள் சொல்லியிருக்காங்க. அவன் வந்து யாரு? To be a worker for whom the reactions of work have been burned up by the fire of perfect knowledge. இந்த மாதிரி ஃபுல் நாலேஜ் இருக்கும் போது என்னன்னாக்கா அவனை என்னெல்லாம் வந்து இது வேலை பண்ணாலும் அதோட ஏதாவது பலன் அப்படி ஏதாவது வந்தாலும் அதுவும் அழிஞ்சு போயிடும். எப்படி burned up by fire. இந்த நாம ஜபம் பண்ணும்போது இதெல்லாம் தான் சொல்றது. நிறைய பாவம் பண்றோம், நமக்கு தெரியாமையே நிறைய பாவம் பண்றோம். அதெல்லாமே it will get burned up by our இது. ஜப்பா பண்ண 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 என்ன ஆகும்னா, அதே போல காத்தால நம்ம வந்து மங்கள ஆரத்தி பாக்குறதுல அவ்வளவு இது நிறைய ஸ்கிரிப்சர்ல இது இருக்கு. நம்ம கூகுளே பண்ணி பார்க்கலாம்.
கூகுள்லயே வாட் டு வி கெட் வென் வி கெட் ஏதாவது எழுதி பார்க்கலாம். எனக்கு என்ன கிடைக்கும்? காத்தால வந்து மங்களாரத்தி பார்த்தேன். மங்களாரத்திக்கு வந்து எனது விஸ்வரூப தரிசனம், விஸ்வரூப தரிசனம் பார்த்தா என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம சும்மா கூகுள் பண்ணி பார்த்தா ஏதோ ஒரு சுவாமிஜி எழுதியிருப்பா. சும்மா அதெல்லாம் எழுத மாட்டாங்க. சரி, அந்த ஒரு சுவாமிஜி இருக்கா, வேற என்ன சுவாமிஜி சொல்றா அப்படின்னு பார்க்கலாம். இல்ல தூக்கம் தான் கட்டு போச்சு, ஒன்னும் பிரயோஜனம் இல்லை, இதெல்லாம் சும்மா அந்த மாதிரி யாரும் எழுத மாட்டாங்க. என்னன்னாக்கா நிறைய கோடி கோடி ஜென்மத்துல உள்ள பாவங்கள் எல்லாம் தேங்கி தேங்கி நிக்கிறது, முட்டையா இருக்கு. அதுதான் ஒரு முடிச்சா எடுத்து நம்ம அழிச்சுட்டு இது இப்ப நம்ம என்ன இது பண்ணிட்டு போனா பிராரப்த கர்மா அப்படின்னா அது வந்து ஃப்ரக்டிஃபை ஆயிருக்கு. இது சில ஒரு மூட்டை திறந்து இதோட பலன் இந்த ஜென்மத்தை அனுபவின்னு கொடுத்துருக்காங்க. இன்னும் இருக்கு அழிக்கப்படாத இதெல்லாம் இருக்கு. அது வந்துட்டு சஞ்சித கர்மா அந்த மாதிரி இருக்கு. அதெல்லாம் வந்து மூட்டை பேலன்ஸ்ல இருக்கு. அடுத்த ஜென்மத்துல அந்த ஒரு மூட்டையை திறந்து நமக்கு வந்து அதை அனுபவிக்கணும். அதனால நமக்கு இப்ப இருக்கிற ஜென்மத்தை என்னன்னாக்கா அந்த மூட்டைகள்ல இருக்கிற பாவங்கள்லாம் கூட அழிக்கிறதுக்கு உள்ள சக்தி நாங்க ஜப்பால இருக்கு. இந்த மாதிரி மங்களாரத்தி காலையில எழுந்து அந்த இது பிரம்ம முகூர்த்தத்துல ஜப்பம் பண்றது அதை விட ரொம்ப விசேஷம். சோ நமக்கு தெரிஞ்சு இப்ப அட்லீஸ்ட் இந்த ஏஜ்ல தெரிஞ்சிருக்கா இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கலாமே. இவ்வளவு வருஷம் பண்ணல. இப்ப அந்த மாதாஜி சொன்ன சாந்தி மாதாஜி நிறைய வந்து தெரியாது நமக்கு எடுத்து கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு யாரும் இருக்கல. இப்ப கைடு நமக்கு வீட்டிலேயே வந்து அந்த கொரோனா வந்தாலும் வந்தது நமக்கு இன்டைரக்டா பிளெஸிங் வந்து கொடுத்து இல்லையா. அதனால கலியுகத்தை எல்லாமே தப்பா தான் நடக்கும். ஆனாலும் ஒண்ணு நல்லது என்ன நடந்துச்சுன்னா நாம சங்கீர்த்தனம் வீட்லயே உட்காந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணுவோம். எல்லாரும் முரளிதாஸ் பிரபுஜி அது இதெல்லாம் நம்ம கேட்கிறோம். நிறைய நம்ம இதெல்லாம் துஷ்யந்த் இதெல்லாம் நம்ம கேட்கிறோம். ஒருத்தர் ஒரு பரம்பரா சிஸ்டம் ஃபாலோ பண்றோம். அவங்களும் அதே தான் சொல்றோம். எல்லாரும் நாம சங்கீதம் அவ பஜனையெல்லாம் பண்ணுவோம். நமக்கு பஜனையெல்லாம் பாட்டு வரலைனாலும் ஹரே கிருஷ்ணா நாம சொல்றது எவ்வளவு ஈஸி. அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு ISKCON நமக்கு அப்படி கண் திறந்து நமக்கு இது மாதிரி பிளஸிங் மாதிரி ஒன்று. வி ஷுட் ஆல்வேஸ் ஃபாலோ தட். நல்ல எண்ணத்துல இந்த மாதிரி ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு நல்லா இம்ப்ரூவ் பண்ண போகலாம். சோ இதுதான் நாலேஜ். இந்த பகவானை பத்தி இந்த ஒரு நாலேஜ் என்னது தன்னோட சொந்த விருப்பு வெறுப்பு நம்ம காது கண்ணு மூக்கு நம்ம புலன்களை திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம வந்து அதுக்கு விருப்பப்படாம எல்லாமே பகவானை நினைத்து பண்ணும்போது என்னது இதெல்லாம் சேஜஸ் யாரு சொல்லியிருக்கா? இது முனிவர்களே சொல்லியிருக்காங்க. He said by sages but to be a worker for whom the reaction of work have been burned up by the fire of perfect knowledge. இந்த நாலேஜ் இருந்தா போறோம். இதெல்லாம் நமக்கு முன்னாடி அப்புறம் பின்னாடி வரப்போறதே நிறைய மூட்டையா அதுல உள்ள பாவங்களும் கூட அழிக்கிறதுக்குள்ள சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாட் ஓன்லி இந்த ஜென்மத்தை பண்ற பாவம் இன்னும் மூட்டை இருக்கே. அந்த மூட்டையில அதுக்கு என்ன சஞ்சித கர்மா சொல்லுவாங்க. அதுக்கு இப்ப நம்ம எந்த மூட்டையை அழிச்சு நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோமோ, ஒரு பொண்ணா பிறந்திருக்கோம், ஒரு ஆணா பிறந்திருக்கோம், ஒரு வீட்டுல நம்ம வந்து பிறந்திருக்கோம், ஒருத்தருக்கும் ஒரு இது இருக்கும். ப்ராப்ளம் இல்லாத ஒரு லைஃப் இருக்காது. அதெல்லாம் ஏன்னாக்கா அதெல்லாம் ஒரா நம்ம வந்து பாவத்தை கழிக்கிறோம். ஒரு கஷ்டம் வந்துட்டுன்னா அந்த பாவம் நம்ம கழிச்சுன்னு போறோம். இதெல்லாம் நம்ம வந்து முன்னாடி பண்ண பாவத்தோட இதுதான் நம்ம வந்து இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். நல்லது வந்தாலும் அதேதான். நிறைய புண்ணிய காரியம் பண்ணிருப்போம், அதுதான் அனுபவிக்கிறோம். இது எல்லாமே ஆனா நாம ஜபம் பண்ண அண்ட் பகவானோட இதெல்லாம் தொழுது எல்லாம் பண்ணும்போது எல்லாமே அதான் இவங்க வந்து சிஸ்டமேட்டிக்கா சொல்லி கொடுக்குறாங்க. இந்த நாலேஜ் தெரிஞ்சுன்னு அது மாதிரி ஃபாலோ பண்ணும்போது என்ன எல்லாம் விடுபட்டு போய்விடும். எல்லாம் பேர்ன்டப் ஆயிடும். எல்லாம் வந்து எரிந்து போயிடும். त्यक्त्वा कर्म फल संगम नित्य तृप्तो निराश्रयः कर्मण्यभि प्रवृत्तो अपि नैव किंचित करोति सः abandoning all attachment to the results of his activity. என்ன வேலை செய்தாலும் என்னது அதோட பிரதிபலன் என்ன வரும், இதனால எனக்கு என்ன கிடைக்கும், அதெல்லாம் விட்டு விடு, நீ பண்ணு, எல்லாம் பகவானை நினைத்து பண்ணு அப்படிங்கிற எவர் சாட்டிஸ்ஃபை. அது சந்துஷ்டா இதா திருப்தியா பண்ணு அண்ட் இண்டிபெண்டன்ட். நான் வந்து எனக்காச்சு என் கடவுளுக்காச்சு நான் அவருக்கு வேண்டி பண்றேன், அவ்வளவுதான். இண்டிபெண்டா பண்ணுங்க. ஹீ பெர்ஃபார்ம் நோ ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன். அந்த மாதிரி உள்ளவன் வந்து ஒரு இது கர்மாவோட பிரதிபலன் இது வராது அவனுக்கு. ஒரு ஆக்ஷன் அவனுக்கு வந்து ரியாக்ஷன் வராது. ஆல்தோ என்கேஜ் இன் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். எல்லா வேலையும் பண்றான். ஆனா அவனுக்கு வந்து அந்த ரியாக்ஷன் வராத ஆக்ஷன் தான் அவன் பண்ணிட்டு இருக்கான். அகர்மா நிலையில அவன் பண்ணிட்டு போவான். அப்ப இதுல என்ன போட்டுருக்கு, அட்டாச்மெண்ட்டை விட்டுடணும். இது கர்மா விகர்மா அதே தான் போட்டுருக்கு. நம்ம திரும்ப நீட்டின்னு போகலாம். 5 நிமிஷத்துலயே முடிச்சிடும். निराशेर्यत चित्तात्मा त्यक्त्वा सर्व परिग्रहः शारीरं केवलं कर्म कुर्वन्नाप्नोति किल्बिषम्. இது 6 கோஸ்வாமி 6 கோஸ்வாமி. நீங்க எல்லாருமே வந்து இதெல்லாம் அட்டென்ட் பண்ணணும்னா அந்த இந்த பக்தி சதாச்சார் நான் இது வந்து என்னோட கிளாஸ்ல சொல்லி கொடுத்தாச்சு. 6 கோஸ்வாமிஸோட கதைகள் எல்லாம் நிறைய இருக்கு. நிறைய கதை ரொம்ப நல்லா இருக்கும். அது பக்தி சதாச்சாரம் வந்து இந்த மாதிரி பகவத்கீதாவும் அது ஒரு அழகுல போயிட்டு இருக்கும். அது வந்து ரொம்பவே ஒரு இது சுயசரிதை அவார்டு சுயசரிதை மாதிரிதான் அந்த ஆச்சாரியர்களோட எல்லாம் படிக்கிறோம். ரொம்ப எப்படி டிவோட்டடா இருந்திருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் ஒன்னும் கிடையாது. ரொம்ப சிம்பிள்.
அவங்கெல்லாம் வந்து ரூபஸ் கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி சொந்த பிரதர்ஸ். அந்த காலத்துல முஸ்லிம் ரூல்ல தேவர் ஒர்க்கிங் அண்டர் முஸ்லிம், ஏதோ முஸ்லிம் கவர்மெண்ட் கம்பெனில வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஃபேக்ட், சுயசரிதை வாழ்ந்து. அங்க வந்து பேரு கூட மாத்தணும். சனாதன கோஸ்வாமி இதெல்லாம் இல்ல இன்னும் கபீர் தாஸ். இப்ப நீங்க அடுத்த லெவல் இதெல்லாம் தான் படிக்க போறேன். நான் இப்ப பேர்லாம் கூட மறந்து போயிடுச்சுப்போ. எல்லாம் பாஸ் பண்ணி 5வது லெவல் வந்தோடனே தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல என்ன படிச்சா மறந்து போயிடுப்பா. ஐ மீன் 5th ஸ்டாண்டர்ட். கபீர் அது எப்படின்னோ வரும். அவங்கள வந்து அப்புறம் என்ன வெறுப்படைஞ்சிட்டாங்க அவங்க. இல்ல பேரு மாத்தியாச்சு, பணத்துக்கு வேண்டி இப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு இவன் அண்ணாக்காரன் வந்து தம்பிக்காரன் ஐ திங்க் இவர் தான் ரூப கோஸ்வாமி ஃபர்ஸ்ட் போயிட்டார். வந்து விடுபட்டு எனக்கு வந்து வேண்டாம், நான் வேலையை விட்டுட்டு போறேன்னு சொன்னா விட்டுட்டான். அப்ப என்ன பணம் நிறைய கிடைச்சது. எல்லாம் வருமே கவர்மெண்ட் ஜாப்னு இல்ல, எந்த ஜாப்லயும். அந்த பணத்தை என்ன பண்ணார், 50% 50% கிருஷ்ணா உணர்வுக்கு எல்லாம் கோயில் என்ன அது என்னெல்லாம் தானம் பண்ணிட்டாராம். அப்புறம் பாக்கி உள்ளது 50% என்ன பண்ணாரு, 25% மனைவி மக்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு, நீங்க நானும் வீட்டுல இருக்க போறதுல நான் சன்னியாசம் வாங்கிட்டு போறேன். பாக்கி உள்ள 25 இருக்கிறது தனக்கு சாப்பிடணுமே, ஏதாவது கொஞ்சம் நம்ம பாதுகாக்கிறதுக்கு வேணுமே, அந்த மாதிரி எடுத்துட்டு போனாங்க. அடுத்தது என்ன பண்ணாரு, இவரும் சனாதன தம்பி பண்ணோன்னா அண்ணா அப்படி என்ன ஒரு இது இருக்கு. அவரும் வந்து சரி பண்ணலாம்னு சொன்னா அவ பிடிச்சு வச்சுக்கிட்டா. இல்ல அப்புறம் அவங்க ஜெயில போடலாம், என்ன இப்படி அவன் போயிட்டா நீ போற அப்படின்னு சொல்லிட்டுலாம் விடுதலை பண்ணல. அவனை வந்து என்ன லிட்டரலி ஜெயில் பண்ணாங்க. அப்புறம் எப்படியோ ஒரு இன்ஃபுளுன்ஸ்ல எல்லாம் பண்ணி வெளியில வந்து வந்துட்டா. வந்து இவங்க எல்லாமே அவங்க கசின்ஸ் தான். பட்ட கோஸ்வாமி பட்ட கோஸ்வாமி இவெல்லாம் வந்து கசின்ஸ் தான். எல்லாருமா சேர்ந்துட்டு தூய பக்தாசம் இவாளை பார்த்து படிக்கணும். சுயசரிதையெல்லாம் இருக்கு, நீங்க எல்லாம் படிக்கலாம். இதெல்லாமே பக்தி சதாச்சாரில சொல்லித்தரா. அதனால நீங்க எல்லாருமே யாரெல்லாம் பக்தி சதாச்சாரில இன்னும் சேரலையோ எல்லாம் திரும்பி சேரலாம். ஒரு மாசம் வந்து புது கிளாஸ் ஆரம்பிச்சிருந்தாங்க. இல்ல பழைய கிளாஸ் நீங்க போனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல, திரும்பி ரிப்பீட் ஆகும். இல்ல 4 கிளாஸ் 4 பேர் எடுக்கிறாங்க, 4 கிளாஸ்ல வேணா சேரலாம். ஒன்னும் கண்டிப்பு கரார்லாம் கிடையாது. அதுல எக்ஸாம் கிடையாது. இந்த இதுலயாவது நமக்கு குவிஸ் அது இது இருக்கு, அதுல ஒண்ணும் கிடையாது. அட்டெண்டன்ஸ் இப்ப கேட்கறாங்க. அட்டெண்டன்ஸ் என்ன சர்டிபிகேட் கொடுக்குறேன்னு சொன்னதுனால அட்டெண்டன்ஸ் நான் கொடுத்துருக்கேன். யாரெல்லாம் ரெகுலரா அட்டென்ட் பண்றோம் அவங்களுக்கு எல்லாம் சர்டிபிகேட் கொடுத்துருக்கேன். நான் கொடுக்கல, அரேஞ்ச் பண்ணி கோயில்ல இருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். சோ நீங்க எல்லாரும் இதை படிங்க, அப்ப நிறைய அந்த நாலேஜ் வரும். So இதுல என்ன கொடுத்திருக்கு, such a man of understanding acts with mind and intelligence perfectly control. இவன் வந்து எப்படி செயலாலையும் சரி மனசாலையும் சரி கரெக்டா அவன் வந்து வேலை செய்வான். இது ஃபேக்ட், இந்த உண்மையை புரிஞ்சுட்டு இருக்கோம். gives up all sense of proprietorship. நான் என்னுடையது எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. இப்ப நம்மளும் அப்படிதானே, இது என்னுடைய வீடு, இது என்னுடைய, நீ எடுக்காதே. பெண்ணுல இருந்து நம்ம சொல்லுவோம், என் பெண்ணு நீ எடுக்காதே. அப்படி நான் என்ன எழுதும்போது தேட வேண்டியிருப்போம். என் பேப்பர், என்னோட மொபைல், ஒண்ணும் இல்லைன்னா மொபைல்ல இருந்து ஆரம்பிப்போம். என் மொபைல்லாம் தொடாதே, அதை கட்டு போயிடும் அப்படின்னு. அது என்ன நானே சொல்லப்படும், இங்க யாரும் பசங்க இல்ல என்ன சொல்றேன், எல்லாம் நம்ம நான் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி விடுப்பு, அதுல இருந்து விடுபடணும். என்னுடைய அந்த ப்ரொப்ரைட்டர்ஷிப்ல இருந்து நான் தான் என்னுடையது, அதுல இருந்து விடுபடணுமா. ஓவர் இஸ் பொசிஷன்ஸ் அண்ட் ஆக்ட்ஸ் ஒன்லி ஃபார் தி பேர் நெசசிட்டிஸ் ஆஃப் லைஃப். ரொம்ப மினிமம் மோஸ்ட் நமக்கு என்ன வேணும், சாப்பிடறதுக்கு என்ன வேணும், அந்த அவ்வளவு சாப்பிட்டா போதும். தூங்குறோம், ஒரு உடம்ப பேணறதுக்கு, ஒரு உடம்ப பாதுகாத்து இதெல்லாம் பண்றதுக்கு ஒரு கொஞ்சம் 4 hours 5 hours தூக்கம் போறோம். எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவு சாப்பிட்டா போறோம். ஏன்னா நமக்கு வந்து அடுத்த நாள் இருந்து திரும்பி ஜப்பா பண்றதுக்கும் பகவான் சேவை பண்றதுக்கும் உடம்ப பேணறது. அதுக்கு வேண்டி நம்ம வந்து உயிரை வச்சுட்டா போதும். அதுக்குதான் எல்லாம் அந்த மாதிரி இருந்தா போதும். Thus working, he is not affected by sinful reaction. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் இன்னும் சிம்பிள் என்ன வரதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா அவன் வந்து என்னோட ஒண்ணுமே இருக்கு இல்லையே, அவன் வச்சுக்கிறதும் இன்னும் தன்னோட சும்மா கொஞ்சமா உள்ளதுதான் வச்சுக்கோ. அதான் இவரோட இந்த ஸ்டோரி சொன்னேன். அந்த மாதிரி ஒரு பெரிய ஞானிஸ். यदृच्छालाभ संतुष्टो द्वन्द्ववादी तो विमत्सरः समसिद्धां असिद्धौ च कृत्वापि न निबध्यते. He who is satisfied with game which comes of its own accord. ஒரு லாபம் வந்ததா, சரி வந்தது, அது மாட்டுக்கு நான் கேட்டேனா இல்ல, நான் வேலை பண்றேன், சிலப்போ லாபம் வரும், சிலப்போ நஷ்டம் வரும். நஷ்டம் வந்தா சோர்ந்து போறதோ, லாபம் வந்தா என் காரணம் வந்தது, ஒண்ணும் இல்ல. அது வரணும்னு இருக்கு, வரும். கெடுதல் வரணும்னு இருக்கு, நஷ்டம் வரணும்ன்றது அதுவும் வரும். So one who is satisfied with gain வந்ததா, ஒரு ஏதோ லாபம் வந்தா ஓகே, which comes of its own accord. Who is free from duality and does not envy. எது ஒரு நாள் dualityனா ரெண்டு தரப்பு, லாபம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி, சுகம் வந்தாலும் சரி துக்கம் வந்தாலும் சரி, எல்லாத்தையும் சமமா இருக்கிறவன். does not envy, யாரை பார்த்தும் பொறாமை இல்லாதவன். who is steady in both success and failure. சக்சஸா இருந்தாலும் சரி, வெற்றி இருந்தாலும் சரி, தோல்வி இருந்தாலும் வந்து அவன் பாட்டுக்கு நிலையில ஸ்டடியா பகவானோட பக்தி பண்ணிட்டு இருப்பான். அப்படி
இஸ் நெவர் என்டாங்கிள்ட் ஆல்சோ பெர்ஃபார்மிங் ஆல் ஆக்ஷன். அந்த மாதிரி உள்ளவனும் எல்லா வேலையும் பண்ணினாலும் அவன் வந்து இந்த டிராப்ல இதுல வந்து பாவ புண்ணிய கர்மால வந்து பந்தப்பட்டுக்க மாட்டான். கத சங்கஸ்ய முக்தஸ்ய ஞானாவஸ்தித சேதசஹ யஜ்ஞாச்சரத கர்ம யஜ்ஞாயா சரத கர்ம சமக்ரம் பிரவிலீயதே. The work of a man who is unattached to the modes of material nature and who is fully situated in transcendental knowledge merges entirely into transcendence. Mode of material nature is தமோகுணம், ரஜோகுணம். அதுல எல்லாம் ஒன்னும் கண்டுக்கவே மாட்டான். அவன் பாடு பகவானோட தியானம் பண்ணிட்டே இருக்கும் வந்து இதுல இருந்து விடுபட்டு அவன் வந்து ஆழ்நிலை இதுக்கு போயிருக்கான். அதான் how to come out of இதுல இருந்து விடுபடுறது எப்படி முடியவே முடியாதுதான் சொல்றார் பகவான். தமோ குணமோ ரஜோகுணமோ சத்துவகுணம் மாட்டின்ட்டுதான் இருக்கும். ஆனா இதுலயும் விடுபடுறது எப்படி? பகவான தியானம் பண்ணிட்டு பகவானுக்கு எல்லாம் தொண்டு புரிந்துன்னு பண்ணும்போது என்னது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா விட்டு போயிடும். சத்துவகுணம் இந்த மாதிரி இதுல இருந்து விட்டு போய் emerges entirely into transcendence. பகவானோட ஆழ்நிலை இதுக்கு அவன் வந்து அப்படியே இதுல போய்விடும். டிரான்ஸ்ல தான் இருப்பான். அவன் பார்த்தா அடுத்தது பிரம்மார்ப்பணம் பிரம்ம ஹவீர் பிரம்மாக்னோ பிரம்மணாஹுதம் பிரம்மைவதேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. A person who is fully absorbed in Krishna, அந்த மாதிரி ஒரு கிருஷ்ணா கான்சியஸ்ல யாரு நல்லா முங்கி போயிருக்காங்களோ is sure to attain the spiritual kingdom. யாரு? பகவான் பகவத்கீதை சொல்றார். அவரையே நம்பலன்னா அப்புறம் எப்படி? அவரே இதெல்லாம் சொல்றாரு. யாரு இந்த மாதிரி ஆழ்நிலை அறிவுல நல்லா முங்கி போயிருக்காங்களோ கண்டிப்பா என்னுடைய உலகத்துக்கு ஸ்பிரிச்சுவல் கிங்டம்ல வந்து விடுவார்கள். ஷுவர் டு அட்டைன் த ஸ்பிரிச்சுவல் கிங்டம் பிகாஸ் ஆஃப் ஹிஸ் ஃபுல் கான்ட்ரிபியூஷன் டு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி. ஏனெண்டா எழுத பிரபுபதா தானே தூங்குறதோ 2-3 hours தான். அவருக்கும் வயசா இருந்தது. இப்ப எனக்கு 63 இப்போ 60+. எனக்கே வந்து எப்படின்னா 4 hours மேல தூக்கம் வருது. என்ன வெளியில போறது இல்ல, பிசிக்கலா டயர்ட் ஆக மாட்டேங்கிற. முன்னால வேலைக்கு போகும்போதுலாம் ஒரு 6 hours வேண்டி இருந்தது. நல்லா யங்கா இருந்தோம், நல்ல தூக்கம் எல்லாம் வந்திருந்தது. இப்ப அப்படி இல்ல, அந்த 4 hours வந்து நல்ல ஒரு போறோம். என்ன ஐம் ஃப்ரெஷ். ஆனாதான் எல்லாம் லேட்டா படுத்தினாலும் மங்களாரத்துக்கு ரெடி. எல்லாரும் அந்த மாதிரி இந்த ஏஜ்ல இருக்கீங்க சொல்ல முடியாது. எல்லாரும் யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு எல்லாம் தூக்கம் வேண்டி இருக்கும். அதனால நல்ல வேலையும் பண்றீங்களா இருக்கும். அதனால இப்போ சீக்கிரமா படுத்தினா காலையில சீக்கிரம் இருக்கலாம். ஆனா இந்த என்ன சொல்றேன், பிரபுபாதர் சொல்லியிருந்தேன் 70 வயசுக்கு மேலதான் வெளியூர் போனா அப்ப என்ன தூக்கம் குறைஞ்சிருக்கும். அதனால என்ன வாக்கிங், காலையில வாக்கிங் இஸ் அ மஸ்ட். ஓவர் வாக்கிங்லாம். அதனால காலையில என்ன 2 மணி 2:30 மணிக்கு எழுந்தாச்சு. ஒரு தூக்கம் ஆயாச்சு. என்ன பண்ணுவார்? திரும்பி அது ஜபா பண்றது. அந்த பகவத்கீதாவோட அந்த இப்ப நமக்கு இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்குன்னா அவரோட தூக்கத்தை எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிதான். தூக்கம் போயிருக்குமா என்ன தெரியாது, அது அப்படியே பழக்கப்படுத்திட்டார். So அந்த மாதிரி வந்து one person who is fully absorbed in Krishna consciousness is sure to attain the spiritual kingdom because of his full contribution to spiritual activities. எந்த நேரமும் புக் எழுதுறது என்ன, எந்த நேரமும் பிரவச்சனம் கொடுக்கறது என்ன, வாக்கிங் போறாருன்னு பேருதான். அங்க எல்லாம் இப்படி அந்த இது ரெக்கார்ட் எல்லாம் எடுத்துன்னு போவாங்க. அவர் என்ன பேசுறாரு அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு அதெல்லாம் இப்போ வருது. நம்ம இதுல வரும் நிறைய சதாச்சாரில எல்லாம் கூட போட்டிருக்கான். அவர் என்னெல்லாம் பேசினார் நிறைய யூடியூப்ல பார்த்தாலும் நிறைய வரும். சோ அந்த மாதிரி எந்த நேரமும் பகவானோட தியானத்திலேயே இருக்கிறவங்க full contribution to spiritual activities in which the consummation is absolute and that which is offered is of the same spiritual nature. சொல்றதும் சரி பண்றதும் சரி, செய்கையா இருக்கட்டும் மனசால திங்க் பண்றதா இருக்கட்டும், என்ன பண்ணாலும் எப்பவுமே பகவானை பத்தி அவங்க பண்ணிட்டே இருக்கிறவங்க கண்டிப்பா என்னோட உலகத்துக்கு வரதான் செய்வார்கள். நம்ம அட்லீஸ்ட் நாம ஜபத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம், அப்புறம் பார்க்கலாம். இதெல்லாம் போறதுக்கு அதெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். தெரியாது நமக்கு. மேபி அந்த இன்னும் லேட்டர் ஒரு 10 வருஷம் இதுல இருந்தோம்னாக்கா மேபி அந்த மாதிரி ஆர்வமா இருக்கும், தெரியாது. அட்லீஸ்ட் இப்ப என்ன ஒரு ஜப்பம் பண்ணும்போதாவது கொஞ்சம் தியானத்துல அவர் பகவான் கிருஷ்ணனை பத்தி தியானத்தை பண்ணலாம். அப்புறம் அந்த ஜபம் முடிச்சுதான் சரி நம்ம வீட்டு வேலை இருக்கு, எவ்வளவு வேலை இருக்கு அப்படின்னு போயிடலாம். இட்ஸ் டிஃபிகல்ட், ஆனா பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். இதுதான் லாஸ்ட் இல்லையே. இதுக்கப்புறம் இன்னொரு அனைத்து விதமான வேத யாகங்களின் பலன் என்னது? ஆழ்ந்த அறிவு. எல்லாமே நம்ம வேதம் இந்த கற்கறதும் சரி, இப்ப நம்ம இதெல்லாம் படிக்கிறதும் சரி, யாகம் பண்றது. யாகம்னா என்னது? நம்ம ஜப்பா பண்றது ஒரு யாகம் தான். 18 நாள் கோர்ஸ் நம்ம அட்டென்ட் பண்ணது யாகம் தான். இப்ப லெவல் 2 வந்து கண்டினியூஸா நீங்களாம் வரீங்க. யாரு டெஃபினட்டா கண்டிப்பா அட்டென்ட் பண்ணணும்லாம் வருது ஒரு யாகம் தான். யாகத்தை கண்டிப்பா பண்ணி முடிக்கணும்னு சொல்றேன். இதெல்லாம் வந்து எங்க கொண்டு போய் செல்லும்? ஆழ்ந்த அறிவுல கொண்டு போய் விடும். இது விடுதலைக்கும் விருதில் தூய பக்தி தொண்டிற்கும் வகுக்குகிறது. அதனால நமக்கே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இந்த இதுல இருக்கும்போது நான் முன்னாடி எப்படி இருந்தேன், இப்ப எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு நமக்கே வந்து அனலைஸ் பண்ணிக்க தெரியும். அது மாதிரி பண்ணி பார்ப்போம். தெய்வம் ஏவாபரே யஜ்ஞம் யோகிட பரியுபாசதே பிரம்மாக்னௌ அபரே யஜ்ஞம் யஜ்ஞம் யஜ்ஞே நைவோ பஜுஃபதி. எனக்கும் வந்து இங்கிலீஷ் தான் படிக்க வராது.
சான்ஸ்கிரிட் அந்த புக்கு வச்சிருக்கேன். பட் திரும்பி அதை பார்க்கணும், இதெல்லாம் கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகுமே, இதை இப்படியோ மேனேஜ் பண்றேன். Some yogis perfectly worship the demigods by offering different sacrifices to them and some other sacrifices in the fire of the supreme Brahman. சில பேர் என்ன பண்றாங்க, டெமிகாட்ஸ்க்கு எல்லாம் வர்ஷிப் பண்ணுவாங்க. என்னெல்லாமோ டிஃப்ரெண்ட் மாலையை சாத்துறது, ஏதோ ஒரு எது வேணாலும், எது நம்ம வந்து ஆஃபர் பண்றோமோ அது. சில பேர் டெமிகாடுக்கு ஆஃபர் பண்றாங்க, சில பேர் யக்ஞம் யாகம் வந்து பண்ணி அந்த மாதிரி வழிபாடு பண்றாங்க. சுப்ரீம் பிரம்மன் அவங்க வந்து கடவுள் நினைச்சு பண்ண மாட்டோம். ஒரு யாகத்துல நம்ம கடவுள்னா ஒரு ஒரு ரூபம் இருக்கிறது தான் கடவுள் நினைக்க முடியும். யாகத்துல அப்படி போடணும், ஒரு பிரம்மன் வரும். பகவானுடைய ஒரு இதுதான் என்னது கான்செப்ட். பகவான் வந்து நேத்திக்கு நம்ம சொன்னோமே, யாரு அந்த டவுட் கேட்டாங்க, சூரியனோட அந்த இதெல்லாம் பார்த்தோமே. பிரம்மன் அடுத்தது ஒரு ஸ்டேஜ் வந்து 3 நிலை பகவானுடைய பகவானை புரிஞ்சுக்கிற 3 நிலை. ஒண்ணு பிரம்மன், அடுத்தது பரமாத்மா, அடுத்தது பகவான். இந்த மாதிரி 3 நிலையில ஃபயர் சாக்ரிஃபைஸ்ல நம்ம வந்து யாகம் யஜ்ஞம் பண்றதெல்லாம் பிரம்மன் ரூபத்துல உள்ள அந்த மாதிரி பகவான் நினைத்து பண்றாங்க. श्रोत्रादीनि इन्द्रियाणि अन्ये संयमाग्निषु जुह्वति शब्दादीन विषयान अन्य इंद्रियाग्निषु जुह्वति सम. அப்புறம் சில பேர் எப்படி வழிபடுறாங்க, அன்அடல்டரேட்டட் பிரம்மச்சாரிஸ். அப்படின்னா தூய பிரம்மச்சாரி. ஒரு பிரம்மச்சாரின்னா எப்படி ரொம்ப ஆஸ்டியர் லைஃப் இருக்கணும், நல்ல வேதம் எல்லாம் கற்று அந்த டைம்ல தான் ரொம்ப இதா இருக்கும். ஃபுல் என்னது வேற எதுலயும் தப்பு தண்டாலாம் பண்ணாம ரொம்ப அந்த என்னது செலிபசி லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னது சம் சாக்ரிஃபைஸ் த ஹியரிங் ப்ராசஸ் அண்ட் சென்சஸ் இன் த ஃபயர் ஆஃப் மென்டல் கண்ட்ரோல் அண்ட் அதர்ஸ். காதால கேட்கறது எப்படி, அதுலயும் ஒரு கண்ட்ரோல். ஏதோ கொஞ்ச நேரம் நம்ம அட்டென்ட் பண்ணோம், அப்புறம் கொஞ்சம் ஏதாவது பாட்டு கேட்கலாம்ல, அந்த மாதிரி இல்லை. டோட்டல் இன் பகவானோட தியானத்துல அண்ட் சென்சஸ் எல்லாமே கண்ட்ரோல். எப்படி பகவானுக்கு வந்து தொண்டு புரியறது அந்த மாதிரி கண்ட்ரோல் பிரம்மச்சாரிஸ் அந்த மாதிரி இருக்காங்க. அன்அடல்டரேட்டட் பிரம்மச்சாரிஸ் இந்த ஃபயர் ஆஃப் மென்டல் கண்ட்ரோல். இல்லைன்னா மென்டல்ல நல்லா கண்ட்ரோல் தான் அவங்களால முடியாது. அண்ட் அதர்ஸ் த ரெகுலேட்டட் ஹவுஸ் ஹோல்டர் நம்மள மாதிரி ஹவுஸ் ஹோல்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சாக்ரிஃபைஸ் த ஆப்ஜெக்ட் ஆஃப் சென்சஸ் இன் த ஃபயர் ஆஃப் சென்சஸ். கண்ணு நம்மளோட ஆப்ஜெக்ட் ஆஃப் சென்சஸ் என்னது, கண்ணு காது மூக்கு இதெல்லாம் இருக்கு. அதை வந்து அர்ப்பணிக்கிறாங்க எதுக்கு, பகவானுக்கு வேண்டி. இப்ப நம்ம வந்திருக்கோம், காதால நீங்க கேட்கறீங்க, நான் வாயால சொல்றேன். என்னோட வாயு உபயோகப்படுறது எதுக்கு, பகவானை பத்தி சொல்ல. நீங்க காதால கேட்கறீங்க. நம்ம இதேதான் பரஸ்பரம் இந்த மாதிரிதான் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் என்னத்துக்கு, பகவானை நினைத்து நம்ம இதெல்லாம் பண்றதுதான். அந்த மாதிரி பண்றாங்க ரெகுலேட்டட் ஹவுஸ் ஹோல்டர், இந்த மாதிரி பண்றாங்க. பிரம்மச்சாரிஸ் வந்து இந்த மாதிரி கேட்கறதும் சரி, அவங்க சென்சஸ் புலன்களையும் அவங்க வந்து டோட்டலாவே அர்ப்பணிக்கிறாங்க. सर्वाणि इंद्रिय कर्माणि प्राण कर्माणि चापरे आत्म संयम योगाग्नौ जुह्वति ज्ञान दीपिते. others அப்படினு சில பேர் இருக்காங்க who are interested in achieving self realization through control of mind. சில பேர் எப்படி நல்ல தியானம், ஆழ்நிலை தியானத்துல உட்கார்ந்து நல்ல ஜப்பா பண்ணணும், தபஸ் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. மைண்டை கண்ட்ரோல் பண்ணி சென்சஸ். நமக்கு அந்த ஹவுஸ் ஹோல்டர்ஸ்க்கு அது கஷ்டம். நம்ம வேலையும் நம்ம வீட்டு வேலையும் பார்த்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் நம்ம வந்து பண்ணலாம், இந்த பகவானை பத்தி பேசலாம், அறிவு இது புரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரி. ஆனா சில பேர் எல்லாத்தையும் விட்டு ஃபுல் மைண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு எல்லா சென்ஸையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு ஆஃபர் த ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஆல் தி சென்சஸ் அண்ட் த லைஃப் பிரெத் ஆஸ் ஒப்லேஷன் இன்டு த ஃபயர் ஆஃப் கண்ட்ரோல் மைண்ட். எல்லாமே ஒரு மூச்சுல இருந்து எல்லாமே தன்னையே நான் மறந்த நிலையில, சமாதி நிலையில அவங்க வந்து வழிபடுறாங்க. சில பேர் அப்படியே என்ன வந்து வழிபடுறாங்க. having accept okay द्रव्य यज्ञ सपो यज्ञ योग यज्ञ तथा परे स्वाध्याय ज्ञान यज्ञश्च यतः संशित व्रताः having accepted strict vows, some become enlightened by sacrificing their possessions and others by performing severe austerity. இந்த மாதிரி பண்றதுல சில பேர் என்ன பண்றாங்க, தங்கிட்ட இருக்கிறதெல்லாம் அர்ப்பணிக்கிறாங்க. இப்ப நம்ம நேத்திக்கு பார்த்தோம், இந்த ஸ்லோகம் நேத்திக்கு பார்த்தோம். என்னது பொசஷன்ஸ்ல என்னது, ஒரு ஆசிரமம் கட்டுறது, அதெல்லாமும் அந்த மாதிரி அந்த கேட்டகரியில வரும். அதுக்கு அவன் சும்மா பண்ணலையே, அவன்கிட்ட ஏதோ பணம் இருந்திருக்கும், அதெல்லாம் கொடுத்துருக்கான். பொசஷன்ஸ் என்னது, அவனுக்கு பணமா இருக்கட்டும், இல்ல இது எனிதிங் எஸ், அதை அவன் கொடுத்துட்டு அந்த மாதிரி ஒரு ஆசிரமம் கட்டி அந்த மாதிரி பண்றவனும் இருக்கான். பகவானை நினைத்து, பகவான் மீன்ஸ் நல்ல காரியம் பண்றான். அண்ட் அதர்ஸ் வேற யாரு, சிவியர் ஆஸ்டாரிட்டி, இந்த மாதிரி தப்பஸ் எல்லாம் பண்ணி அந்த மாதிரி வந்து என்ன வழிபடுறாங்க பை பிராக்டிசிங் யோகா, அஷ்டாங்க யோகா, அந்த மாதிரி எல்லாம் யோகிக் பிராக்டிஸ்ல அவங்க வந்து நல்ல மனசை வந்து லயித்து பகவான்கிட்ட லயித்து அந்த மாதிரி பண்றாங்க. ஆஃப் எயிட் ஓல்டு மிஸ்டிசிசம், அதான் அஷ்டாங்க யோகா.
or by studying Veda. சில பேர் என்ன பண்றாங்க, வேதங்களை நன்னா கற்று அதுல நன்னா சிறப்படைஞ்சு அந்த மாதிரி வந்து டிரான்சென்டென்டல் நாலேஜ் வந்து அடையறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஞானம் பெறாங்க. அப்போ ஒருத்தர் ஒரு விதத்துல பகவான் வந்து வழிபடுறாங்க. அபானே ஜுவதி பிராணம் பிராணே அபானம் ததா பரே பிராணா அபான கதி ருத்வா பிராணாயாம பராயணः अपरे நித்யதா ஹாரஹ பிராணான் பிராணேஷு ஜுஃபதி. ஸ்டில் அதர்ஸ், இன்னும் சில பேர் இருக்காங்க, எவ்வளவு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பீப்புள். Still others who are inclined to the process of breath restraint to remain in trance. மூச்சை நல்லா இழுத்து பிடிச்சுட்டு அப்படியே இதுல இருப்பாங்க. நிறைய நேரம் மூச்சை இழுத்து பிடிச்சுட்டு அந்த தியானத்துல இருப்பாங்க. பிராக்டிஸ் பை ஆஃபரிங், அதான் பிராணாயாம நேத்திக்கு இதெல்லாம் பார்த்தோம். பிராக்டிஸ் பை ஆஃபரிங் மூமெண்ட் ஆஃப் த அவுட்கோயிங் பிரெத் இன்டு தி இன்கமிங். எல்லாம் பிராணத்தையே நம்ம உசிர் விடுறது, அந்த மூச்சை இழுத்து விட்டாதானே நம்ம உயிரோட வாழ முடியும். அதையே வந்து ஆபரேஷன் மாதிரி செலுத்தாங்க. அப்படின்னா என்னது, ஒரு 5 செகண்ட் நான் ஹோல்ட் பண்ணி வச்சுப்பேன், 5 செகண்ட் 10 செகண்ட் விடுவேன். இது எல்லாமே பகவானுக்கு ஆஃபர் பண்றாங்க. மூச்சு பயிற்சி கூட அவங்க வந்து அந்த மாதிரி பண்றாங்க. அண்ட் thus at last remain in trance. ஆனா நல்ல பகவானோட தியானத்துல அவங்க பண்ணும்போது என்னது, others curtailing அவங்க வந்து அந்த மாதிரி பகவானை வழிபடுறாங்க. அண்ட் சில பேர் எப்படி curtailing the eating process, ரொம்ப கம்மி சாப்பிட்டு பகவானை நினைத்து, அதனாலதான் விரதம் என்று சொல்றாங்க. ஏகாதசி விரதம் பகவானை நினைத்து, அன்னைக்கு நம்ம சாப்பிடல பெருமையா சொல்றதுக்கு இல்ல, பகவானை நினைத்து அது ஒரு சாக்ரிஃபைஸ் தான். அன்னைக்கு நான் நல்லா சாப்பிடணும், வெரைட்டியா சாப்பிடணும் இல்ல, பகவானை நினைத்து அது ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணலாமே. சாப்பாடு சாக்ரிஃபைஸ் பண்ணதான் விரதம். அந்த மாதிரி ஆஃபர் த அவுட் கோயிங் பிரெத் இன்டு தி செல்ஃப் இட்செல்ஃப் ஆஸ் a sacrifice. சாப்பாட்டையும் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணணும். இது வேண்டாம், தெய்வ வழிபாடு. அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம இதை டீட்டெயில பார்த்ததுனால இதெல்லாம் பார்க்க வேண்டும். सर्वे अप्यते सर्वे अपीयते यज्ञविदो यज्ञक्षपित कल्मषाः यज्ञशिष्टामृत भुजो यान्ति ब्रह्म सनातनम. all these performers இந்த மாதிரி விதம் விதமா பண்றவங்க எல்லாம் இந்த பிக்சர்ல போட்டிருக்கு. நம்ம படிச்சோமே அதெல்லாம் அந்த மாதிரி பண்றவங்க who know the meaning of sacrifice become cleansed of sinful reaction. நல்லா புரிஞ்சுண்டு பகவானை நினைத்துண்டு இதெல்லாம் பண்றாங்க. சும்மா பேரு ஒப்புக்கெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, they get cleansed. அப்படின்னா இது நல்லா கிளீன் ஆயிடும். என்னது, சின்ஃபுல் ரியாக்ஷன். அவங்க ஏதாவது பாவம் தப்பு இதெல்லாம் பண்ணியிருந்தாலும் அந்த சின்ஃபுல் ரியாக்ஷன் வந்து அவங்க விடுதலை பெறுகிறார்கள். அண்ட் ஹேவிங் டேஸ்டட் த நெக்டர் ஆஃப் த ரிசல்ட்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ். இதனால அவங்களுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது. அது அந்த நெக்டர்னா இது அந்த அமிர்தம். இந்த அமிர்தத்தை நல்லா சுவைக்கிறவங்க. இப்ப நான் ஜப்பா பண்றதே ஒரு அமிர்தம். யாரு ஜப்பா பண்றாங்க அவங்களுக்கு புரிஞ்சு போயிருக்கும். இன்னும் பண்ணணும் தான் தோணுமே தவிர, அப்பா டயர்ட் ஆயிட்டேன் இனிமே எனக்கு பண்ண வேண்டாம் தோணாது. கண்டினியூஸா பண்ண வேண்டாம். ஆனா டைம் கிடைக்கும் போது பண்ணலாமா, இன்னைக்கு இந்த ஜபம் பண்ணலாமா அப்படிதான் தோணும். ஏன்னா அந்த ஒரு நெக்டர் நம்ம கண்டுபிடிச்சு நமக்கு புரிஞ்சு போயிடுது. பண்றவங்கள சொல்றேன், நம்ம எல்லாருமே இம்ப்ரூவ் பண்ணிருக்கோம். அது பண்ணதான் அவங்களுக்கு தான் புரியுமே தவிர சொல்லி இது புரியாது. ஏன்னா அது அனுபவிக்கணும். இந்த மாதிரி having tasted the nectar of result of sacrifice, இதெல்லாம் நம்ம பண்ண அதோட நெக்டர் நமக்கு அந்த டேஸ்ட் வந்து போயிடுச்சுன்னா they advance towards the supreme eternal atmosphere. அவங்க இன்னும் நல்லா முன்னேறி பகவான் அடையறதுக்கு எல்லா அந்த வழியில போயிட்டு இருப்பாங்க. நாயம் லோகோ அஸ்தி ayagnyasya kuto anya kuru sattama. Oh, best of Kuru dynasty, without sacrifice one can never live happily. ஆனா இதெல்லாம் பண்ணாம நான் வந்து ஆழ்நிலை இதுக்கு வந்துருவேன்னா அது முடியாது. இதெல்லாம் தான் ஸ்டெப்பிங் ஸ்டோன். இதெல்லாம் கடந்துதான் நமக்கு போகணும். எல்லாம் பண்ணணும்னு இல்லை, இதுல இருந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிதான் நம்ம. அதனாலதான் ஜப்பா தட் இஸ் த ஈஸியஸ்ட் திங். அதை பண்ணினாலே நம்ம வந்து போயிட்டே இருக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஏகாதசி வந்ததுன்னா ஓகே 5 நாளைக்கு இருக்காதானே, கொஞ்சம் வந்து ஃபுட் கண்ட்ரோல் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கலாம். So best of Kuru dynasty, without sacrifice one can never live happily on this planet or in this life. What then of the next? இந்த ஜென்மத்திலேயே அவன் வந்து இதெல்லாம் பண்ணலன்னா சந்தோஷமா இருக்க முடியாது. அடுத்த ஜென்மத்தை பத்தி கேட்கவே வேண்டாம். இந்த ஜென்மத்திலேயே முடியலன்னா அடுத்த ஜென்மத்தை பத்தி என்ன பேசுறது? एवं बहुविधा यज्ञा विदता ब्रह्मणो मुखे कर्मजान विद्धितान सर्वान एवं ज्ञात्वा विमोक्ष्यसे. all these different types of sacrifice are approved by the Vedas. எல்லாமே வேதத்தை கொடுத்திருக்கிறபடி தான் நம்ம பண்றோம். எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. and all of them are born of different types of work. ஒரு செயல். ஒருத்தன் வந்து மூச்சு பயிற்சி பண்றான், ஒருத்தன் வந்து தியானத்துல இருக்கான், எல்லாம் மைண்ட் வந்து கண்ட்ரோல், ஒருத்தன் வந்து பஜனை பண்றான், ஒருத்தன் வந்து ஜப்பம் பண்றான், ஒருத்தன் வந்து ஞானத்தை பெறுறான், ஒரு ஆன்மீக அன்னைக்கு ஞானத்தை பெறுறான். அந்த மாதிரி இந்த கோயில் வழிபாடு இதெல்லாம் நிறைய இருக்கு. இது எல்லாமே வேதால கொடுத்திருக்கு.
and all are born out of different types of work. எல்லாம் different work. Knowing them as such, you will become liberated. இதெல்லாம் ஒரு விதமான செயல்கள் தான். ஆனா இதெல்லாம் பண்ணினால் எந்த விதம் எடுத்தாலும் அது வந்து பாதை என்னது, இந்த டிஃப்ரெண்ட் பாதை இருக்கும். ஆனா அது என்ன இலக்குல போகும், பகவானை அடையறதுக்குள்ள இலக்குல தான் போகும். ஸ்ரேயான் திரவியமயாத் யஜ்ஞாத் ஞான யஜ்ஞா பரந்தப சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞானே Samaapyate, Jnane Parisamaapyate. Oh, chastiser of the enemy, the sacrifice performed in knowledge is better than mere sacrifice of material possession. அதுல பகவான் இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு, ஆனா பெஸ்ட் எது, ஞானம். என்னது ஞானம், பகவானை பத்தி உள்ள ஞானம், பகவானுக்கு தொண்டு புரியணும். அந்த ஒரு ஞானம் தான் பெட்டர் தேன் வேற எல்லா சாக்ரிஃபைஸ். சும்மா பேருக்கு பண்றதுல பிரயோஜனமே இல்லை. ஞாபகம் பண்றதால சிம்பிளஸ்ட் திங். ஆனா பகவானை தியானம் பண்ணி இந்த நாலேஜ் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாலேஜ் தான் வந்து பாக்கி எல்லாம் வந்து ஒரு என்னது, ஒரு ஆக்ஷன் தான் இருக்கும். ஞானம் இல்லாம, அதான் ஞானம் என்னது, பகவானை பத்தி உள்ள ஆழ்நிலை அறிவு புரிஞ்சிருக்கோம். அதை நினைச்சுதான் நம்ம பண்ணணும். ஞான யோகா இஸ் பெட்டர். என்ன ஞானம் அது, பகவானை நினைக்கணும். ஆஃப்டர் ஆல் sacrifices of work culminate in transcendental knowledge. எல்லாம் வேற பாதை தான். எல்லாம் எங்க போறது, இலக்கு ஒன்றுதான், பகவானை அடைவதற்கு தான். ஆனாலும் ஞானத்தால நீ அடைவது. ஞானம் என்னது, ஞானம் கிருஷ்ண பக்தியோட நம்ம வந்து எல்லாம் பண்றது. அதுதான் வந்து நம்ம வந்து அதுதான் பெஸ்ட் அப்படின்னு பகவானே சொல்றாரு. எஸ், கன்க்ளூஷன், முடிவுரை. ஆழ்நிலை அறிவை எவ்வாறு அடைவது, ஆழ்நிலை அறிவின் பலன், யாரால் ஆழ்நிலை அறிவை வெற்றிகரமாக அடைய முடியும், ஆழ்நிலை அறிவை அடைந்தவர்களின் அறிகுறிகள் என்ன, வேலை செய்வதற்கான ஆழ்நிலை அறிவு முடிவுரை. இதுதான் நம்ம முடிச்சுடுறோம். தத்வித்தி பிரணிபாத்தேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானின தத்வதர்ஷினா. இது நேற்று தான் பார்த்தோம். நல்லா சீக்கிரம் முடிச்சிடும். இந்த எப்படி கொடுக்கணுமா, ஒரு ஆன்மீக குருவிடம் அணுகி எல்லாத்தையும் நம்ம வந்து விதுவிதுப்பா நம்ம வந்து கேட்டு புரிஞ்சுக்கணும். இல்லையா, நான் அப்படி கேட்டேனே, நீங்க இப்படி சொல்றீங்களே, அந்த மாதிரி குதர்க்கமெல்லாம் பேசாம, இவர் இப்படி சொல்றாரா, சரி இவர் இப்படி சொல்றாரு கேட்டுக்கலாம். அப்புறம் அவர் வேற ஏதாவது சொல்றாரா, ஓகே அதையும் கேட்டுக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து இத பரிப்பிரஷ்னா இது நம்ம கேட்கவும் கொஸ்டின்ஸ் கேட்டு பணிவோட அந்த மாதிரி படிக்கணும். சப்மிசிவ்லி ரெண்டர் சர்வீஸ் அன்று. அப்பெல்லாம் வந்து குருகுல வாசமா இருந்தது. குருவோட வீட்டை தங்கி அவங்களுக்கு சேவை பண்ணியிருந்தாங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை. குருனாக்க என்னது, ரெஸ்பெக்ட். அவரை எழுதின புக்கை படிக்கிறோம், அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட். அவர் இப்படி எல்லாம் பண்ணியிருக்காரு, அதனால நம்ம படிக்க முடியாது. அவருக்கு ஒரு வந்தனம் தான். நம்ம பிரணத்தி எல்லாம் படிக்கிறோமே, அதெல்லாம் வந்தனம் தான். எல்லா குருமார்களும், அவருக்கு மாத்திரம் இல்ல, பிரபுபாதா மாத்திரம் இல்ல, அவருக்கு மேல உள்ள குருமார்களுக்கு எல்லாம் நம்ம வந்தனம் தெரிவிச்சுதான் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். இப்ப நம்ம சப்மிசிவா நம்ம இதெல்லாம் படிக்கணும். यज्ञात्वा न पुनर्मोहम् एवं यास्यसि पांडव येन भूतानि अशेषानि द्रक्ष्यामि आत्मनि अतोमयि. Having obtained real knowledge, இதுதான் real knowledge, பகவானை பற்றி உள்ள அறிவுதான் real knowledge from a self-realized soul. யாரு வந்து இதெல்லாம் அனுபவப்பட்டு நன்னா அறிவு தேர்ச்சி முதிர்ந்த அந்த நபரிடம் இருந்து, நம்ம அந்த பக்தரிடம் இருந்து நம்ம இதெல்லாம் படிக்கும் போது என்ன ஆகும், you will never fall again into such illusion. நம்ம வந்து அஜ்ஞானத்துல முழுக மாட்டோம். For by this knowledge you will see that all living beings are but part of the supreme. இதனால் இந்த அறிவு பெற்றா என்ன ஆகும், நமக்கு எல்லாரையும் சமமா நோக்கிற ஒரு நிலை ஏற்படும். எல்லாருடைய விதயத்திலும் பரமாத்மா இருக்கார். எல்லாரும் யாரையும் வந்து இந்த டுவாலிட்டி இருக்காது. ஏற்றம் தாழ்வு சுகம் துக்கம் அதெல்லாம் விடுபட்டு எல்லாம் சமம். அந்த ஒரு நாலேஜ் வந்துவிடும் நமக்கு. You will see that all living beings are, பட் எல்லா லிவிங் பீயிங், என்ன புழு பூச்சியா இருந்தாலும் சரி, எல்லா உயிர் வாயுகள் எல்லாமே பகவானோட அம்சங்கள். அது புரிந்து விடும். இன் அதர் வேர்ட்ஸ் தட் தே ஆர் மைண்ட். எல்லாரும் நான் எங்கிட்ட இருந்து வந்தவங்க தான். எல்லாரும் நான், எல்லார் இடத்துலயும் நான் இருக்கேன். அப்படி அந்த ஒரு புரிதல் வந்துவிடும். அபிச்சே அசி பாபேபியः சர்வேபியः பாபகிருத்தமः சர்வம் ஞாத்வா சர்வம் ஞான प्लवेनैव विजिदं संतरिष्यसि. Even if you are considered to be the most sinful of the sinners, suppose நீ நினைக்கலாம் நான் தான் பாவி, ரொம்ப நான் வந்து மோசமான செயல்கள் தான் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி நீ பாவியா நினைத்தாலும், when you are situated in the boat of transcendental knowledge, you will be able to cross over the ocean of miseries. நீ அந்த மாதிரி உன்னை நினைத்தாலும், நீ வந்து மகா பாவி, ரொம்ப நான் பாவம் எல்லாம் பண்ணிருக்கேன், அந்த மாதிரி நினைத்தாலும் என்னது, இந்த ஞானம் பெற்றால் என்னது, நீ கண்டிப்பா இதுல இருந்து விடுதலை பெற்று ஏன்னா ஃபாலோ பண்ணும். அது நாலேஜ் எப்படி வரும், அந்த சிஸ்டம் எல்லாம் ஃபாலோ பண்ணும். அந்த மாதிரி பண்ணும்போது யூ வில் கிராஸ் ஓவர் த ஓஷன் ஆஃப் மிசரிஸ். அப்படின்னா என்னது, நிறைய இப்ப நம்ம எந்த கடல்ல இருக்கோம்,
துக்காலயம். இந்த இடமே வந்து துக்காலயம், அசாஸ்வதம். இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து விடுபட்டு போனோம்னா இந்த கடலை நம்ம வந்து கிராஸ் பண்ணி எப்படி போக முடியும்? இது பக்தினாலதான். பக்தியும் பகவான்கிட்ட சரணடையற அந்த இது இருக்கணும், தன்மை இருக்கணும். இந்த நாலேஜ் புரிஞ்சு இருக்கிறவங்க இதுல இருந்து விடுபட்டு, நீ மகாபாவியா இருந்தாலும் விடுபட்டு விடலாம் அப்படிங்கிற, நீ அந்த மாதிரி ஒண்ணு மகாபாவியா நினைச்சாலும் நீ இதுல இருந்து விடுபட்டு விடுவாய். यथैधांसि समिद्धो अग्निर् भस्मसात् कुरुते अर्जुन ज्ञानाग्नि सर्वकर्माणि भस्मसात् कुरुते तथा as a blazing fire turns firewood to ashes. நல்ல கட்டையா இருக்கிறதெல்லாம் கூட நெருப்பு பத்தா, நெருப்பு வந்தா என்ன ஆகும்? பத்தினா என்ன ஆகும்? அது ஃபுல்லா ஆஷஸா மாறிவிடும். அதே போல ஓ அர்ஜுனா, so does the fire of knowledge. இந்த நாலேஜ் இந்த மாதிரி பகவானுடைய இந்த மாதிரி நாலேஜ், நல்ல ஒரு ஞானம் இருந்தா என்ன ஆகும்? நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே அதை அழித்து விடும். பாவம் வரப்போறது, இருக்கிற பாவம் எல்லாமே அது வந்து அழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. burn to ashes all reactions to material activity. நம்ம என்னெல்லாம் மெட்டீரியல் வேர்ல்ட்ல இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கோமோ அதோட என்ன ரியாக்ஷன் வருதோ அதெல்லாமும் பொசுங்கி போய்விடும் அந்த ஃபயர், நாலேஜோட ஃபயரா. நஹி ஞானேன சதிருஷம் பவித்ரம் இவ வித்யதே தத் ஸ்வயம் யோக சம்சித்த காலேனாத்மனி விந்ததி. In this world there is nothing to sublime and pure as transcendental knowledge. இதை விட பவித்திரமான ஒரு நாலேஜ் கிடையாது. இதுதான் வந்து பியோர் நாலேஜ். Such knowledge is a mature fruit of all mysticism. எல்லாமோ இப்ப நம்ம யோகா அது இது எல்லாம் பார்த்தோம், நிறைய விதமான இருக்கு. ஆனா இந்த ஞானம் பெறதுதான் டாப் மோஸ்ட். இதுதான் வந்து மெச்சூர் ஃப்ரூட் அப்படிங்கிறோம், நல்ல பழுத்த பழம் மாதிரி. And one who has become accomplished in the practice of devotional service enjoys this knowledge within himself in due course of time. ஒரு வாட்டி இதை நல்லா புரிஞ்சு நம்ம வந்து அனுபவப்பட்டு ஆரம்பிச்சுட்டோம்னாக்கா அப்புறம் இது வந்து ஆனந்தமா இருக்கும். இதுல வந்து அப்படியே போயிட்டே இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு வந்து ஜப்பா ஆரம்பிச்சிருக்கோம், இந்த மாதிரி கிளாஸ் அட்டென்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இது ஒரு புரிதல் வந்தா அடுத்த வாரம் எப்போ வரும், எப்போ திரும்பி வேற சாப்டர் படிக்கணுமே அப்படின்னு ஒரு ஆர்வம் வரும். இன்னும் நிறைய ஜபம் பண்ணணும்னு ஆர்வம் வரும். மொள்ள அது வந்து நம்ம மேலுக்கு கொண்டு போகும். அதான் ஒரு ஸ்லோகம் நம்ம எப்படி எடுத்துக்கணும் அதான் பார்க்கணும். அவர் அதெல்லாம் சொல்லல, கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணுங்க, ஜப்பா பண்ணுங்க, அவர் சொல்ல மாட்டார். ஆனா இது வந்து டிவோஷனல் சர்வீஸ் தான். இட் இன்க்ளூட்ஸ் எவ்ரிதிங். படிக்கிறது, ஜபம் பண்றது எல்லாமே. श्रद्धावा लभते ज्ञानं तत्पर संयतेन्द्रियः ज्ञानं लब्ध्वा परां शान्तिं अचिरेनाधिगच्छति. A faithful man who is dedicated to transcendental knowledge. நல்ல தியானத்தோட ஃபெய்த்ஃபுல்னா யாரு? இத நல்ல வந்து அப்படியா சரி இனிமேல நான் அப்படிதான் இருக்க போறேன் அந்த மாதிரி ஒரு இதோட என்னது தீர்மானத்தோட அந்த மாதிரி இருக்கிறோம். எப்படி? who subdues his senses. நம்ம வேற ஒரு புலன்கள் எல்லாம் சப்டி பண்ண, அதெல்லாம் காது என்னத்தையோ கேட்கறது, கண்ணு என்னவோ கேட்கறது, அதெல்லாம் விட்டு விடு, எனக்கு இதுதான் இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்? தே ஆர் எலிஜிபிள் டு அச்சீவ் சச் நாலேஜ். அவங்களுக்கு தான் இந்த நாலேஜ நல்லா புரிஞ்சு வரும். அவளுக்கு தான் இதெல்லாம் இந்த ஞானம் கிடைக்கும். And having achieved it, he quickly attains the supreme spiritual peace. இந்த மாதிரி ஞானத்தை பெற்றவனுக்கு என்ன ஆகும்? ஏன்னா இப்ப நம்ம 2 hours உட்கார்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, எல்லாம் சாப்பிடணும் தோணும், பசி எடுக்கும், அது எல்லாத்தையும் விட்டு இதுதான் நம்ம கேட்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் மியூட்டா இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது என்னன்னா, இந்த ஞானம் பெற்று என்னாகும்? சுப்ரீம் பகவான் பீஸ், நல்ல நிம்மதி கிடைக்கும். பகவானை நினைத்து இதெல்லாம் பண்ணும்போது திருப்தி, நல்ல ஒரு சாந்தி கிடைக்கும். अज्ञश्चाश्रद्धदानश्च संशयात्मा विनश्यति नायं लोको अस्ति न परो न सुखम संशयात्मनः. பட் ignorant யார் இதை வந்து புரிஞ்சுக்கிறது இல்லையோ, மேலோட்டமா இப்படி சும்மா என்னவோ சொல்றாங்க, ஒன்னும் புரிய மாட்டேங்கிறதுனா அவ்வளவு இன்வால்வ்மெண்ட் இல்லைன்னு அர்த்தம். ஸோ பட் ignorant. ஆனா இதுல இருக்கிறவங்க யாரு? அஜ்ஞானத்துல இருக்கிறவங்க, ஃபெய்த்லெஸ் பர்சன். ஃபெய்த்லெஸ்னா என்னது? ஒரு தீர்மானத்தோட, ஒரு திருட நிச்சயா சொல்றோமே, திருடமா பண்ணதான் வேணும், நமக்கு இதை அட்டென்ட் பண்ணதான் வேணும், ஜபம் டெய்லி பண்ணதான் வேணும், டெய்லி சாப்பிடுறோமே அந்த மாதிரி இது ஜபம் பண்ணணும், டெய்லி இதெல்லாம் கிளாஸ் எப்பெல்லாம் இருக்கும் அதை அட்டென்ட் பண்ணணும். இந்த மாதிரி யாரு ஃபெய்த்ஃபுல்லா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும். ஆனா ஃபெய்த்லெஸ்ஸா இருக்கிறவங்க, அஜ்ஞானத்துல இருக்கிறவங்க, who doubt the revealed scriptures, ஸ்கிரிப்சர் வேதத்துல என்ன சொல்லியிருக்கோம் அதுல ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்காங்களோ, அதை டவுட் பண்றாங்களோ, do not attain God conscious, அவங்களுக்கு இந்த ஆழ்நிலை அந்த இது வராது. They fall down. அவங்க வந்து வீழ்ச்சி தான் அடைவாங்க. For the doubting soul there is happiness neither in this world nor in the next. அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் இந்த உலக சந்தோஷம் தான். அவன் நினைச்சிருப்போம் பணத்தால் நான் மொபைல் வாங்கினேன், வெளியில சுத்த போனேன், அதை சந்தோஷம் நினைக்கிறேன். அதெல்லாம்
ரொம்ப அது டெம்பரரி சந்தோஷம் தான். நமக்குள்ள சந்தோஷம் இஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட். அதான் நான் சொல்வேன், ஒரு ஒரு சன்னியாசி ஒன்னும் உடை இருக்காது, ஒன்னும் இருக்காது, ஒரு மாட்டுக்கு இருப்போம். ஆனா அவன் மகா சந்தோஷத்தை இருப்போம். ஏன்னா அவனுக்கு அந்த ஒரு அறிவு கிடைத்திருக்கும். நம்ம இவ்வளவு நல்ல பாஷ் ஹவுஸ்ல இருப்போம், எல்லாருக்கும் நம்ம கிட்ட. அதனால நம்ம சந்தோஷம் இருக்கு, சந்தோஷம். அடுத்தது துக்கம் வந்தா துக்கத்துல போயிடுவோம். அவனுக்கு அந்த மாதிரி இல்லவே இல்லை. ஆல்வேஸ் வில் பி ஹாப்பி. ஆனா அப்ப பொருள் இருந்தாதான் சந்தோஷம். நம்ம பொருள் சார்ந்து நம்ம சந்தோஷத்தை இருக்கக்கூடாது. பொருள் இல்லாமையே ஆத்ம திருப்தியில ஆத்ம இதுல சந்தோஷம் இருக்கிறாங்க. நான் 2 வேர்ஸ் தான் முடிச்சோம். யோக சந்நியஸ்ய கர்மாணம் ஞான சஞ்சின்ன சம்சயம் ஆத்மவந்தம் ந கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய. One who acts in devotional service, renouncing the fruits of his action, and whose doubts have been destroyed by transcendental knowledge. யாரு நல்ல டிவோஷனல் சர்வீஸ் பண்றாரு? நமக்கு இப்ப டிவோஷனல் சர்வீஸ் என்னது? பகவத்கீதா காதால கேட்க, அவ்வளவுதான். என்னோட என்னது உங்களுக்கு சொல்றேன், தெரிஞ்சதை சொல்றேன். ஜப்பம் சொல்லியிருக்காங்க, சரி ஜப்பம் பண்ணிடலாம். என்னைக்கெல்லாம் நேரம் கிடைக்கிறோம்? ஏகாதசினா எனக்கு ஒரு ஸ்பெஷல் டே. அந்த மாதிரி அப்ப என்ன சமைக்க வேண்டாமே, டிஃப்ரெண்டா சமைக்க வேண்டாம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு சிம்பிள் தான் சமையல். இந்த ஜவ்வரிசியோட ஒரு நேரம் பண்ணிடுவேன். காலையிலயும் பிரேக்ஃபாஸ்ட்க்கும் அதான், மத்தியானமும் ஜவ்வரிசி தான், ராத்திரியும் ஜவ்வரிசி தான். ஆனா என்ன, தொட்டுக்கிறதுக்கு மாத்திரம் அந்த இது மாத்திரம் பருப்பெல்லாம் இல்லாம அவியல்னு சொல்லுவோம். அந்த அவியல் மாதிரி பண்ணிட்டோம்னாக்கா அது இருக்கும். அப்ப ஈஸி தானே. சமையல் வேலை இல்லைன்னா நமக்கு என்ன, அன்னைக்கு என்ன வேலை? கிளீனிங்லாம் அதெல்லாம் அன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு ஃபுல் ஜப்பம் தான். காலையில அந்த இது ஏகாதசி அந்த இது படிப்பாங்களே, அங்கேயும் இருப்பேன். நான் என்ன பார்த்தாலே கோர்ஸ் போட்டுடுவாங்க. ஏன்னா யாரோ வரலன்னு நீங்க படிங்க மாதாஜிமா, யார் படிச்சுட்டு இருக்காங்க, எனக்கு என்ன வேலை? அவங்களை ஹேண்ட் ரைஸ் பண்ணி அது இதுவுமே என்னோட ஜப்பம் மாதிரி வச்சு நான் பண்ணிட்டே இருப்பேன். பகவத்கீதாலாம் படிக்க மாட்டேன், இப்போ காதால் கேட்டுட்டேன். பட் என்னோட ஜப்பம் தொடங்கிட்டே இருக்கும். அந்த 3 hours காத்தால இருக்கும், 10 to 1. அப்புறம் குழந்தைகள் ஒரு 4:30 to 7:30 7 o'clock முடியும். அது ஒரு 4:15 ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் 7 மணில இருந்து ஒரு ராத்திரி 9 மணி வரைக்கும் யூத். இதே வேலைதான். ஒன்னும் வேற ஒண்ணும் பிராரப்தம் இல்லையே, எனக்கு வேற ஒரு கர்மாலாம் இல்லையே, வேற புற்கப்பிடங்கள் இல்லையே. இப்ப நான் மட்டும் ஜப்பம், அதனாலதான் என்னால முடியறது. எல்லாருக்கும் அதனால முடியும் நான் சொல்லல. யாருக்கும் அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போதுதான் நீங்க பண்ணுங்க. ஜப்பம் நிறைய பண்ணணும். சோ இந்த மாதிரி என்னது, one who acts in devotional service is all this. பகவத்கீதை படிக்கிறது ஒரு டிவோஷனல் சர்வீஸ் தான். renouncing the fruits. ஆனா என்ன, இதனால எனக்கு என்ன பலன்? இது மாத்திரம் நம்ம எதிர்பார்க்க வேண்டும். and whose doubts have been destroyed by transcendental knowledge. டவுட்டே கிடையாது, பகவான் நம்புறோம். அப்புறம் என்ன, பகவான் கொடுத்துப்பார். எப்ப கொடுக்கணுமோ எவ்வளவு கொடுக்கணுமோ அவருக்கு தெரியும். is situated factually in the self. அவர் தான் தன் நிலையில அவர் இருக்கார், ஆகாசத்தை பிறக்க மாட்டார். thus he is not bound by the reaction of work. அவனுக்கு ரியாக்ஷனே வராது. லாஸ்ட், தஸ்மாத் அஜ்ஞான சம்பூதம் ஹிருத்ஸ்தானம் ஹிஸ்தம் ஞானாசினாத்மனः சித்வைனம் சம்சயம் யோகம் ஆதிஷ்டோதிஷ்ட பாரத. Therefore the doubts which have been arised in your heart, என்ன முடிக்கிறார், உனக்கு டவுட் இருந்து இல்லையா, சண்டை போடணுமா வேண்டாமான்னு. அப்போ ஹிருதயத்தை என்னெல்லாம் டவுட் வந்திருக்கு, அந்த இக்னோரன்ட், பிகாஸ் ஆஃப் இக்னோரன்ட், என்னது அஜ்ஞானத்துல அந்த டவுட் எல்லாம் வந்திருக்கு. should be slashed by the weapon of knowledge. இந்த இவ்வளவு நாலேஜ் நான் உனக்கு கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை என்ன பண்ணும், அந்த நாலேஜால எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுடும். எல்லா டவுட்டையும் கட் பண்ணி விட்டுடும், அஜ்ஞானத்தை கட் பண்ணிடும். அதனால ஏந்திரு உத்திஷ்டா கௌந்தையா, ஏந்திரு சண்டை போடுதான் சொல்றேன். ஆம்பிகத் யோகா ஓ பர்தா, ஸ்டாண்ட் அண்ட் ஃபைட். அத்தி உத்திஷ்டா, அதான் இது என்ன பார்த்தேன், அத்தி உத்திஷ்டா. அதனால நீ ஏந்திர சண்டை போடு பக்தா அப்படின்னு. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே ஞான கர்ம சந்நியாச யோகோ நாம சதுர்த்தோ அத்தியாயः. சம்மரி போச்சுப்பா.